जगत्पते गोपे च गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशधारिणे श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे हरि ओम तत्सत् हरे कृष्णा प्रभु जी हरे कृष्णा माताजी சரி நானும் ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. குருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நீங்க 5 பேர் தான் இருக்கிறோம். டைம் ஆயிடுச்சு. சரி நாம தொடங்கிடுவோம். பாக்குறோம் யூடியூப்ல பார்க்கட்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நாம பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயம் வந்திருக்கோம். அட்மின் யாரும் வந்திருக்காங்களா? ஒரு நிமிஷம். மாதாஜி கீதா மாதாஜி வந்திருக்காங்க போல. ஹரே கிருஷ்ணா. சரி ஓகே. இங்க பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயம் இது. அதாவது 12வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா நிறைய பகவான் வந்து சிறப்பான விஷயங்கள் இந்த அத்தியாயத்துல கொடுக்கிறார். பக்தி சேவை எப்படி நம்ம பகவானுக்கு பண்ணணும் அப்படின்றத ரொம்ப அற்புதமா இந்த அத்தியாயத்துல கொடுக்குறார். இது கடைசி அத்தியாயம் வேற. அதுல குறிப்பா 20 பதம் தான் இருக்கு. இதுல 20 பதம் தான். ஆனா 20 பதம் நம்ம ரொம்ப தெளிவா பார்ப்போம். ஏன்னா லெவல் 2ல தான் நம்ம அதிகமா நம்ம நிறைய சொல்ல வேண்டியிருக்கும். ஏன்னா ஒரு பதம் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். அவ்வளோ சாராம்சம் அதுல இருக்கு. அவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து எடுக்கலாம். சரி நாம சிம்பிளா நமக்கு புரியுற மாதிரி நம்ம கொஞ்சம் படிக்கலாம். ஆனா தெளிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த நிகழ்ச்சி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் நம்ம அனைவரு சார்பும் சின்ன ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நேற்று நம்ம படிச்சதுல 11வது அத்தியாயம். அதுல என்னென்ன படிச்சோம் அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்தலாம். இதுல என்ன சிறப்பா சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1ல இருந்து 4வது பதம். பகவான் அதாவது அர்ஜுனன் பகவான் கிட்ட தன்னுடைய யூனிஸ் வடிவத்தை காட்டும்படி பகவான் கிருஷ்ணகிரி கூறுகிறார். அதை நம்ம அழகா படிச்சோம். எப்படி படிச்சோம் பார்த்தீங்கன்னா அர்ஜுனோட மனநிலை தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி வந்து விஸ்வரூபத்தான வேண்டுகோள் என்ன, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுதந்திரமான பகவான். இந்த 3 சாரம்சம் மூலியமாக அந்த 4 பதங்கள்ல பார்த்தோம். 5ல இருந்து 8 பதம் பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணன் தனது உலகத்தை விரிவாக்குறார். பகவானுடைய விராட் ரூபத்தை கொஞ்சம் கொஞ்சமா விரிவாக்குறார். அதுல 9ல இருந்து 14 பதம் பார்த்தீங்கன்னா பகவானுடைய வடிவத்தை பார்த்து அர்ஜுனன் பார்வையிடுறார். பார்வையிடும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு அவ்வளவு அற்புதமா அவருக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த பகவானுடைய விராட் ரூபத்தை பார்க்கறதுக்கு அந்த அனுகிரகம் கிடைக்கணும் இல்லையா? அது அர்ஜுனனுக்கு பகவான் வந்து முறையிட்டனால பகவான் கிட்ட முறையிட்டனால அந்த ஐஸ்வர்யம் அவனுக்கு கிடைச்சதுனால அது வந்து நல்லா அழகா அது பார்க்க ஆரம்பிச்சு பார்த்துட்டு அவர் அனுபவத்தை சொல்றார். 15ல இருந்து 31வது பதம் வரைக்கும் பார்த்தோம். 32 34 அதாவது 3 பதங்கள்ல பகவான் அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். அனநிய பக்தியில இருக்கிறவங்க இந்த விராட் ரூபத்தை மட்டும்தான் பார்க்க முடியும். மற்ற பௌதீகவாதிகள் கண்டிப்பா இதுல பார்க்க முடியாதுன்ற சாராம்சத்தை ரொம்ப அழகா 3 பதங்களை கொடுக்கிறார்.
35 46 பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அர்ஜுன் திரும்பவும் பகவானுக்கு ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 47 55 பாத்தீங்கன்னா பகவானுடைய பார்க்க தூய பக்தி சேவை. 4 கை சுரூபத்திலும் 2 கை சுரூபத்திலையும் பகவானு அதை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு அர்ஜுனன். அதையும் பகவான் அந்த அந்த இதை நிறைவேற்றுறாரு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு 12வது அத்தியாயம். இதுல ஒரு சின்ன கண்ணோட்டம் பாத்தீங்கன்னா, சுருக்கம் பாத்தீங்கன்னா 3 விதமா நாம இந்த இந்த அத்தியாயத்தை பிரிக்கிறோம். 1லிருந்து 7வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா பக்தி ஒருவர், அதாவது பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான சொல்லப்படுறது. பக்தி தொண்டே தலை சிறந்தது. அந்த தலைப்பு வரைக்கும் பகவான் விரிவா கொடுக்கிறார். ஒரு பதம் மூலயமா 7வது பதம் வரைக்கும். 8லிருந்து 12 பாத்தீங்கன்னா பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் கொடுக்கிறார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து இந்த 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 பதம் 8லிருந்து 12 பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளவு சாராம்சம் இருக்கு அந்த ஸ்லோகத்துல. இதுவும் அப்படிதான். இந்த ஸ்லோகம் வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். சொல்ல சொல்ல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. 8வது ஸ்லோகத்திலே பாத்தீங்கன்னா அவ்வளவு சாராம்சம் இருக்கு. அதுல 9, 10லயும் அதே மாதிரிதான். ஏன்னா அனநிய பக்தின்றதே வந்து அவ்வளவு சீக்கிரமா நம்ம உணர முடியாது. அது வந்து உத்தம அதிகாரியம் தான் உணர முடியும். கனிஷ்ட அதிகாரி, மத்திய அதிகாரியும் அவ்வளவு சீக்கிரமா உணர முடியாது. உத்தம அதிகாரி தான் உணர முடியும். உத்தம அதிகாரின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அனநிய பக்தியை விட மேன்மையானவர்கள். பகவான் கிட்ட முறையிடவே மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க, அந்த பக்தியில் உள்ளவங்க. ஸோ அதெல்லாம் விரிவா நம்ம அதை பார்க்க போறோம். 13லிருந்து 20 பகவான் கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள். பகவானுக்கு அன்பான தகுதிகள் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். 3 விஷயமும் நம்ம பார்க்க போறோம். முதல் ஸ்லோகத்துல எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பகவான் தான் ஆரம்பிப்பார். இப்ப இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுனன் கேள்வி கேட்கிறார். அதனால என்ன கேள்வி கேட்கிறாரு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, யாரா படிக்கிறீங்களா? उवाच एवं सततयुक्ता ये भगस्त्वां पर्युपासते ये सब्यक्षरम् अव्यक्तं तेषां के योगसिद्धमा. हरे कृष्ण प्रभुजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. இந்த 7வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா 1லிருந்து 7வது பதம் வரைக்கும் நம்ம என்ன பார்க்க போறோம்? அதாவது இதோட சாராம்சமே பாத்தீங்கன்னா பக்தி தொண்டே தலை சிறந்தது. அந்த தலைப்பை நம்ம பார்க்கலாம். பக்தி தொண்டு தலை சிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனன் கேட்கிற கேள்விக்கு பகவான் வந்து இந்த 6 பதங்கள்ல விளக்க போறார். அப்படின்னு அர்ஜுனன் கேட்டான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுவர்கள் யார்? அர்ஜுனன் கேட்கிற கேள்வி பாருங்க. 3 விதமான கேள்வி கேட்கிறார். எப்பொழுது உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபடுவார்களா இல்லைன்னா அல்லது தோன்றாத அருவ பிரம்மை வழிபடுவார்களா அப்படின்றார். ஆனா இரண்டுக்குமே முத்தி தான் இல்லைங்களா? அதுக்கு விளக்கம் பார்ப்போம். பக்தி தொண்டே தலை சிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா அருவ பிரம்ம வழிபடுவர்கள் பக்தர்கள் பக்குவமானவர்கள் பகவான் கிருஷ்ணர் தாமே பக்தர்களை விடுவிக்கிறார். இந்த 3 சாராம்சம் மூலியமாக நாம இதை பார்க்க போறோம். இப்ப அருவ பிரம்ம வழிபடுவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5வது பதத்துல படிப்போம். ரொம்ப அழகா படிப்போம். பக்தர்கள் பக்குவமானவர்கள் அப்படின்னு தலைப்புல 2வது பதத்துல பகவான் ரொம்ப விரிவா கொடுக்க போறார். அது என்னன்றது பார்ப்போம். என்னன்னு சொல்ல போறாரு பாத்தீங்கன்னா, என்ன நேர்வுன்னா மிகவும் பக்குவமானவர்கள் யார், கருதப்படுவர்கள் யார் அப்படின்னு கேட்கிறாரு. அருவ பிரம்ம வழிபடுவர்கள் யார், பக்தி தொண்டு எப்படின்னு கேட்கிறாரு அர்ஜுன் கேட்ட கேள்வி. அதுக்கு பகவான் வந்து பாத்தீங்கன்னா 2வது ஸ்லோகத்துல அது விளக்கம் கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. कृष्ण प्रभुजी. கிருஷ்ணா. श्री भगवानुवाच मय्यां विश्य मनो ये मां नित्ययुक्ता उपासते श्रद्धा ये परयो वेदास् ते मे युक्ततः तमामदाः. हरे कृष्ण प्रभुजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க. புருஷோத்தரமான முழுமுதலை கூறினார். என தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான அன்ப நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபடுவர்கள் மிகவும் பக்குவமானவர்கள் என்னால் கருதப்படுகிறார். பகவானுடைய விக்கிரக வழிபாடு வந்து ரொம்ப தலை சிறந்தது. பகவானுடைய விக்கிரக வழிபாடு பார்த்தீங்கன்னா அவ்வளவு சிறந்தது. அருவ வழிபாடுன்றது கொஞ்சம் கடினம். உருவமற்ற நிலையை வணங்குறது வந்து ரொம்ப கடினம். இப்போ ஒரு ஞானிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுல போய் உட்காந்து தவம் இருப்பாங்க. அங்க விக்கிரகம் இருக்காது, ஒன்றும் இருக்காது.
ஆனா மனதில் நிறுத்துவாங்க. நிறுத்தி அவங்க பண்ண முடியும். அவங்களால பண்ண முடியும். நாம குடும்பத்தோட இருக்கிறோம். இருந்துகிட்டு ஒரு ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு பகவான் ஹரிநாமத்தை சொல்றோம்னு வச்சுங்களேன். அந்த ஆபீஸோட செட்டர் வந்து அந்த அந்த இடத்துல ஒரு சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒத்தே வராது. யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்பாங்க. யாராவது ஒருத்தர் இப்படி போவாங்க, இப்படி வருவாங்க. அத பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா, நமக்கு அந்த சிந்தனை வராது. அப்ப அருவாதி வழிபாடு வந்து உருவமற்ற நிலை வழிபாடு பண்றது ரொம்ப கடினம். ஆனா பக்தி தொண்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப இயல்பா நமக்கு வந்துரும். ரொம்ப ரொம்ப இயல்பா நமக்கு வந்துரும். இப்ப பார்த்தீங்கன்னா, பக்தி தொண்டுக்கும் அருவாதிக்கும் ஒரு டிஃபரெண்ட் ஒண்ணு சொல்லலாம் பாருங்களேன். ஒரு சின்ன ஒரு விஷயம். அதாவது ஒரு என்ன சொல்றது? ஒரு பெரிய ஞானி அவரு. அந்த ஞானி பார்த்தீங்கன்னா, சதா நேரமே பகவான பத்தி பேசிக்கிட்டே இருப்பார். சதா நேரம் பகவான பத்தி பேசினவர். உட்கார்ந்தா, எழுந்தா, நின்னா, போனா, வந்தா இதே மாரி பண்ணிக்கிட்டே இருப்பார். அந்த மாரி இருக்கும்போது, அவருக்கு ஒரு சில சீடர்கள்லாம் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அந்த மாரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு நேரம் வந்து அந்த இடத்துல வந்து அவர் வீடு வந்து ரொம்ப மோசமான வீடு. அது இடிஞ்சு விழுந்துடுச்சு. இடிஞ்சு விழுந்த உடனே, அந்த அவங்க கூட இருக்கவங்கலாம் எல்லாமே அதிலயே மாட்டிக்கிறாங்க. அந்த பெரிய வீடு. அதனால மத்தவங்க வந்து அந்த வீட இடிச்ச இடத்துல அவருடைய உடம்ப எடுக்கணும். அவரோட உடல எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே முயற்சி பண்றாங்க. ஆனா எடுக்க முடியல. ரொம்ப நாள் ஆச்சு. 10 நாள் ஆச்சு, 20 நாள் ஆச்சு, 1 மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு. அவங்க அந்த பில்டிங் அந்த அந்த இதுல இருந்து எடுக்க முடியல. கால சூழ்நிலை அந்த மாரி இருக்கு. அப்படியே இதாயிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமா எடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா, வெறும் எலும்பு கூடா தான் அங்கங்க அப்படியே கிடக்கு. அப்போ இதுல யாரு நம்மளுடைய குருன்னு சொல்லிட்டு பக்தர்களுக்கு, அவருடைய நண்பர்கள், அவருடைய சிஷ்யமார்களுக்கு புரியல. என்ன பண்ணலாம்? என்ன பண்ணலான்னு. அப்பதான் வந்து நாமதேவர் வந்து அந்த சைடுல வராரு. அவரு பெரிய ஒரு ஞானி. நாமதேவர்ன்ற ஒரு ஞானி. திரு சமூமேலன்னு சொல்லிட்டு இவருடைய பேரு. அந்த குருவோட பேரு. இறந்தவர் பேரு. அப்ப நாமதேவர் வரும்போது, சிஷ்யமார்கள்லாம் கேட்கறாங்க. அ பிரபு இந்த மாரி எங்களுடைய குரு வந்து ஒரு 4, 5 எலும்புக்கூடு இருக்கு. இதுல எந்த எலும்புக்கூடும் எங்களுக்கு தெரியல. எங்க குருவுக்கு எலும்புக்கூடு கிடைச்சா கூட பரவாயில்ல. நாங்க கொண்டு போய் அத வச்சு வணங்கி நாங்க அங்க இது பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு ஞானி சொல்றாரு. இவங்க ஒரே குழப்பமா இருக்குது. இதுல எல்லா உடம்பும் எல்லாம் ஒண்ணு போல எல்லாம் எலும்பெல்லாம் ஒண்ணா இதா இருக்கு. கலஞ்சு போய் கிடக்கு. இதுல எது என்னோட குருவோட எலும்புன்னு சொல்லிட்டு எனக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு உடனே அவர் ரொம்ப ஈஸியா சொல்றாரு. அதுல ஒரு எலும்பா எடுத்து காதுல வச்சு பாருங்க அப்படின்னு. அப்புறம் ஒரு இடத்துல பாக்குறாங்க. பார்த்தா அவருடைய குருவோட எலும்பு காதுல வச்சா பகவானோட ஹரிநாமம் தான் கேக்குது. பகவானுடைய நாமம் கேக்குது அந்த எலும்புல. மத்த எலும்புலாம் வச்சா கேட்க மாட்டேன்து. அப்ப அதுதான் குரு, உங்க குரு அப்படின்னு. இது எவ்வளவு பெரிய பிராப்தம் எங்களுக்கு அது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் பாத்தீங்கன்னா, விட்டல், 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 விட்டல் ரொம்ப அழகா இருக்கும். இன்னைக்கும் அந்த எலும்பு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கும் வழிபாடு பண்றாங்க. அவர் எப்பவுமே உட்கார்ந்தாலும் விட்டல்ன்னுவாரு, எழுந்தாலும் விட்டல்ன்னுவாரு, போனாலும் விட்டல்ன்னுவாரு. எப்பவுமே பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாரு அவர். அந்த குரு. அது எதுக்கு சொல்ல போறேன்னா, நாம அழிஞ்சா கூட சரி. நம்ம உடம்புல இருக்க ரோமம்ங்குதுல்ல, அது கூட சொல்லும் பகவான் நாமத்தை சொல்லும். பக்தி தொண்டு தான் தலை சிறந்தது. தலை சிறந்தது. அது விக்கிரக வழிபாடுன்றது மேன்மையானது. அது பகவான்கிட்ட பேச முடியும். அவருக்கு என்ன வேணும்? என்ன சாப்பிட என்ன கூட நாளைக்கு இப்ப இன்னைக்கு ஏகாதசி விரதம் இருந்தோமா? இல்லீங்களா? விரதம் இருந்தோம். நாளைக்கு துவாதசி. நாளைக்கு என்னென்ன சமையல் பண்ணலாம்? என்னென்ன பண்ணலாம் அவருக்கு? பிரசாதம் பண்ணலாம். அப்படின்னு பகவான்ட்ட கேட்கலாம். உனக்கு லட்டு பிடிக்கும் இல்லையா? குடுக்குறோம். உனக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்க பிரபு நான் பண்ணி தரேன். பகவான்ட்டயே முறையிடலாம். அது எதுலன்னா விக்கிரக வழிபாடு தான் பண்ண முடியும் அந்த மாரி. சரிங்களா? அதுதான் பகவான் சொல்றாரு. எனது தனிப்பட்ட உறுதியின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பொழுது எனது வழிபாட்டில் ஈடுபடுவன் மிகவும் பக்குவமாக என்னால் கருதப்படுகிறது. இதிலே பாருங்க 3 நாள் சொல்றாரு பாருங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். படிப்போமா? ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா குருஜி? படி. ஏத்வக்ஷரம் அனிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே
सर्वत्रगम् अचिन्त्यं च कूटस्थम् असलं ध्रुवम् सन्नियं येन्द्रियक्रामं सर्वत्र समबुद्धयः ते प्राप्नुवन्ति माम् एव सर्वभूतहितो रताः. हरे कृष्णा. அதனால இதுல 3 நாள் என்ன சொல்றாரு பாருங்க. ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலன் உணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் அதாவது எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூர்ண உண்மையின் அருவத்தன்மை முழுமையாக வழிபடுவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்கில் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். இந்த 3 நாள்ல பாருங்க, இது அஷ்டாங்க யோகத்துல நம்ம படிச்சோம் இல்லைங்களா? சமாதி நிலை அடையத்துக்கு என்ன மாதிரி 7 நிலையை நம்ம அடையும் போது 8ஆம் நிலை சமாதி நிலை அடையணும்ன்றது 6வது அத்தியாயத்துல அஷ்டாங்க யோகத்துல படிச்சோம். இப்போ அருவாதிகளுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத ஒரு சின்ன கண்ணோட்டம் ஒண்ணு பார்த்துரும். என்ன மாதிரி கண்ணோட்டம்னு பாத்தீங்கன்னா, அருவாதிகள் பாத்தீங்கன்னா தியானம் பண்ணும்போது உருவமற்ற நிலையை தியானம் பண்ணுவாங்க. ஆனா அதே பக்தர்கள் பாத்தீங்கன்னா விக்கிரக வழிபாடு மூலம் தியானம் பண்ணுவாங்க. அருவாதிகள் புலன்களை கட்டுப்படுத்துவாங்க. அதே இவங்க பக்தர்கள் பாத்தீங்கன்னா புலன்களை ஈடுபடுத்துவாங்க. அவங்கள மாதிரி சன்னியாசி கிடையாது. நம்மள ஒரு கிரகஸ்தன், நம்ம குடும்பம் இருக்கு இல்லைங்களா, சமுதாயம் இருக்கு, சமூகத்துல மேன்மையடைக்க நாம உழைச்சுட்டு இருக்கோம். அப்ப நம்ம புலன்களை யூஸ் பண்ணி ஆகணும். பௌதித்தன்மை போய் தான் ஆகணும். அற்ற இருக்கிறது தான் நமக்கு ஒரு சிறப்பு இல்லைங்களா? அதுலயே பாத்தீங்கன்னா யோகமாயா இருக்கு, மகாமாயா இருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு 2வது லெவலுக்கு வந்தா உங்களுக்கு நல்லா தெரியும். மகாமாயா சக்தியில செயல்படுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌதிகவாதியா இருப்பாங்க. யோகமாயா சக்தியில செயல்படுறவங்க பாத்தீங்கன்னா அதுவும் மாயத்தான். அதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யசோதா இருக்கிறாங்க, நந்த மகாராஜா இருக்கிறாங்க, தேவகி தாயார் இருக்காங்க, குந்தி மகாராணி இருக்காங்க, இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் பகவானுக்கு உறவினர். ஆனா அவரை பகவான் நம்ப மாட்டாங்க. யசோதாய் கேட்டு போய் என் பையன் அப்படின்னுவாங்க. நந்த மகாராஜா பண்ணா என் பையன் அப்படின்னுவாரு. அர்ஜுனனும் பாருங்க, என்னோட நண்பன், எனக்கு முறை அவ்வளவுதான், மச்ச முறைதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சக்தின்னு பாத்தீங்கன்னா யோகமாயால இருக்கிறாங்க. ஆனா அவங்க பக்தியில இருக்கிறாங்க, முழு நேரம் பக்தியில இருக்கிறாங்க. ஆனா யோகமாயா சக்தி. அதே பௌதிகவாதியா இருக்கவங்க மகாமாயா சக்தி. சரிங்களா? அப்போ நாம மகாமாயா சக்தியா யோகமாயா சக்தியான்றதை நாம எப்படி உணர முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பௌதிகவாதிகள் பாத்தீங்கன்னா கோவிலுக்கே போக மாட்டாங்க, நாத்திக தன்மையாவும் இருப்பாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த இதுல உள்ள உட்கார்ந்துருப்பாங்க. அந்த தன்மையில பாத்தீங்கன்னா அது பகரங்க சக்தி. அந்த பகரங்க சக்தியிலே யோகமாயா சக்தி, மகாமாயா சக்தி இது இந்த உடல். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கு பாத்தீங்களா, அது தூய்மையான யோகம். அது யோகமாயா. படிப்போம், நம்ம நேற்று படிச்சோம், இதுல இன்னும் விரிவா படிப்போம். ஆனா இவங்க பண்றது அருவாதிகள் உருவமற்ற நிலையை பண்றவங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமான செயல் இது. அவங்க உபநேசங்களை எடுப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிரம்மனை புரிந்து கொள்ளுதல், சமஸ்கிருதம் கற்றுதல், எல்லையற்ற உணவு இருக்கும் அருவாதிகளுக்கு. ஆனா அதே பக்தர்களுக்கு பாத்தீங்கன்னா நவவித பக்தியை பயிற்சி செய்வாங்க. நவவித பக்தியை ரொம்ப அழகா பண்ணுவாங்க. பகவான் நாமத்தை பாடுவாங்க, பகவான் நாமத்தை சொல்லுவாங்க. அப்புறம் இந்த சப்தங்கள்ல போய் கேட்பாங்க, ஆத்ம நிபந்தனை, வந்தனம் பண்ணுவாங்க, தாசியம் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி நவவித பக்தியை ரொம்ப தெளிவா பண்ணுவாங்க அவங்க. அதே அருவாதிகள் ரொம்ப கடினமானது. ஆனா பக்தர்கள் எளிமையானது, இயல்பானது. முக்கியமா பகவானுக்கு பக்தி கொடுத்து இயல்பாவே அவங்களுக்கு வரும். ஆனா அவங்களுக்கு ரொம்ப கடினமா இருக்கும். அதே மாதிரி கடவுளுக்கு எந்த உருவம் இல்லைன்னு நினைப்பாங்க அருவாதிகள். ஆனா பகவானுக்கு அதாவது கடவுள்கிட்ட பகவான்கிட்ட நெருங்கிய தொடர்பு வச்சுப்பாங்க பக்தர்கள். தமது முயற்சியை சார்ந்துன்னு இருப்பாங்க யாரு, அருவாதிகள். அதே பக்தர்கள் பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் தாமே விடுவிக்கிறார், பகவான் தான் நம்மளை விடுவிப்பார், நம்ம அவருக்கு தொண்டு பண்ணணும், அந்த மனப்பான்மையோடு இருப்பாங்க பக்தர்கள். அருவாதிகள் பாத்தீங்கன்னா முழுமையற்ற உணர்தல். அவங்க
சத் சித் அவ்வளவுதான். சத் சித் தான் உங்களுக்கு, சத் சித் அவ்வளவுதான். ஆனா அதே பக்தர்கள் பண்ணா சச்சித் ஆனந்தம் விக்கிரகம். சோ இதுதான் முரண்பாடு, அவங்க 2 பேருக்குள்ள முரண்பாடு இதுதான். ஆனா பக்தி தான் இயல்பா நம்ம கொடுக்க முடியும். அப்ப அஷ்டாங்க யோகத்துல பண்றது கடினமான செயல் அது, இல்லைங்களா? 5வது ஸ்லோகம் மாதாஜி. குருஜி, அருவாதிகள்னா யார்? சன்னியாசிகளா? இல்ல, அதாவது உருவமற்ற நிலையை வணங்குறவங்க. உருவமற்ற நிலையை, அதாவது பகவானை இப்ப நாமெல்லாம் உருவமற்ற பகவானோட விக்கிரகத்தை வழிபாடு பண்றோம். அவங்க விக்கிரக வழிபாடு எல்லாமே பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு இயற்கையை வச்சு வணங்குவாங்க. அதே மாதிரி காட்டுல போனவங்க காட்டுல போயிட்டு அங்கெல்லாம் விக்கிரகம் இருக்காது, அப்படியே பகவானை மனசுல நிறுத்திக்கிட்டு வணங்குவாங்க அங்க அறுவாடிகள். அந்த இது பாத்தீங்கன்னா ஒரு தபசி கோலத்துல இருப்பாங்க. அவங்கதான் அது பண்ண முடியும், நம்மளாலாம் பண்ண முடியாது அந்த மாதிரிலாம். ஆனா அதுவும் முக்தி கிடைக்கும், முழுமையா முக்தி கிடைக்கும், இதுவும் முக்தி கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே குருஜி. 5 क्लेशोदि गदरस्देशाम् अव्यक्तासक्त सेदसाम् अव्यक्ता हि गतिर्दुःखम् देहवद्भिरवाप्यते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையோடும் பட்டுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடவுல எப்பொழுதுமே சிரமம். இப்ப நம்ம மாதாஜி கேட்டாங்க இல்லையா, அதுக்குள்ள கொஸ்டின் தான், இதுக்குள்ள ஆன்சர் தான். கொஸ்டின்ல ஆன்சர் தான். நம்ம 6வது அத்தியாயத்திலேயே விரிவா அதை பத்தி படிச்சோம். அஷ்டாங்க யோகத்துல பகவான் ஒரு ஸ்லோகம் சொல்லுகிறார், இது கடினமானது, இதை பண்ணாதீங்க, இதை செய்யாதீங்க. அது நமக்கு இந்த கலிகாலத்துல அது உண்மையிலேயே சரியே பண்ண முடியாது. 108 உபநேசங்குது வேதத்துல கொடுத்துருக்காங்க. அந்த 108 உபநேசம் நம்ம இப்ப அதை செயல்பட முடியுமா பாருங்களேன், ரொம்ப கடினம், ரொம்ப கடினம். ஆனா அது நம்ம தேவை அவசியமே இல்லை. இப்போ அதுதான் பகவான் சைத்தன்யர் ரொம்ப அழகா தெளிவா சொல்லிட்டார். இந்த கீதை மூலியமா பகவானே சொல்லிட்டார். என்ன சொல்றாரு பாருங்க, அதாவது எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையோடு பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானது. ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடினம் அது, இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா 6, 7 என்ன சொல்றா பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा. ये तु सर्वाणि कर्माणि मयि सन्न्यस्य मत्पराः अनन्येनैव योगेन मां ध्यायन्त उपासते तेषाम् अहं समुद्धर्मा गर्दा मृत्यु संसार सागरात् भवामि न सिरात् पार्थ मय्यावेशित सेदसाम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் தாமே பக்தர்களை விடுவிக்கிறார். அந்த கொடுக்கப்பட்டிருக்காங்க இந்த 6, 7. ஆனால் தங்களது எல்லா செயலையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிதாவின் மகனே அவர்களை பிறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுவனாக நான். ரொம்ப அற்புதமான இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நவவித பக்தியில 3வது பக்தி என்னன்னு பாத்தீங்கன்னா தியானம். பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. எனி டைம் பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். பகவானையே லாய்த்து இருக்கணும், அவரையே சார்ந்து இருக்கணும், அவரையே மையப்படுத்தி பேசணும், அவரை மையப்படுத்தியே நடக்கணும். இதுல ஒரு சின்ன ஒரு கதை பார்ப்போம். கதைன்னு சொல்றதோட இதெல்லாம் நம்மெல்லாம் அந்த மாதிரி நம்ம நடக்கணும், அந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். அதாவது ஒரு 1400 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம் அது. ஒரு முகலாயர் ஒரு மன்னர் இருக்கார். அந்த மன்னருக்கு கடவுள் மேல பக்தி உண்டு. அதான் அவரோட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான். ஆனா இந்து கடவுள் மேலேயும் ஒரு பக்தி இருக்கு, அவருக்கு நம்பிக்கை இருக்கு அவருக்கு. அதே மாதிரி நம்ம சனாதன தர்மத்தை யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அந்த நாத்திகம் பேசுறவங்களை கண்டா பிடிக்காது அவருக்கு. அப்படிப்பட்ட தன்மை உள்ள வித்தியாசமான ஒரு நவாப் அவர். ஸோ அவருக்கு பாத்தீங்கன்னா பகவான் எப்படி சிகை அலங்காரம் எல்லாம் பண்ணுவாரு, இந்த மாதிரி இதெல்லாம் கேட்டு அவரே அதே மாதிரி பண்ணணும் ஆசைப்படுவார். அவரை மாதிரி ஆக முடியாது, அட்லீஸ்ட் அவரை மாதிரி நடக்கணும் அப்படின்னு நினைப்பாரு.
அந்த இஸ்லாமிய. அப்ப அந்த மன்னருக்கு என்னன்னா சிகை அலங்காரம் பண்றது ரொம்ப பிடிக்கும். ஆனா தாடி வச்சுட்டு இருப்பாங்க இல்லையா இஸ்லாமியர், அந்த தாடி வச்சிருக்கு. அதனால இதுக்குன்னு ஒரு ஆளை ஸ்பெஷலா ஒரு ஆளை போட்டிருக்காரு. இந்த சிகை அலங்காரம் பண்றவங்கள ஒரு ஆளை போட்டு வச்சிருக்காரு. அவங்களுக்கு அவங்களுக்கு அரண்மனை பக்கத்திலேயே ஒரு வீடு ஒண்ணு கொடுத்து அவங்களுக்கு எல்லா விதமான சேவை, அதாவது பணம் கொடுக்கறது, அப்புறம் சாப்பிடுறது விஷயம், மளிகை சாமான் எல்லாமே வந்து இங்க அரண்மனையில இருந்து போகுது அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு பக்கத்துல அரண்மனை பக்கத்துல இருக்காரு. ஆனா அவரு பகவானுடைய பக்தர், அனனைய பக்தர். யாரு? அந்த முடி வெற்றவரு அனனைய பக்தர் பகவானுக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க மனைவி வந்து டெய்லி எழுப்பி விடுவாங்க காலையில. பா சீக்கிரம் போப்பா, மகாராஜா சீக்கிரம் கிளம்பிட போறாரு, ராஜா கிளம்பிட போறாரு, அவரு நீ போனாதான் கிளம்புவாரு போ அப்படின்னு. அதே மாதிரி அந்த ராஜாவுக்கு வந்து இந்த முடி அலங்காரம் பண்றது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எப்பவுமே நாமத்தை சொல்லிட்டே இருப்பாரு. முடி வெட்டும் போது ஒரு முடி வெட்டும் போது கூட பகவான் நாமத்தை சொல்லி தான் முடி வெட்டுவார். அவ்வளோ பிரார்த்தனை. அந்த அந்த சவரிங் பாக்ஸ், அந்த முடி வெட்டுற டூல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பாக்ஸ்லயே பாத்தீங்கன்னா அதை தொட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் பண்ணுவார். அந்த இயந்திரத்தை தொட்டு தான் அப்படி பண்ணுவார். எல்லாத்துலயும் பகவானை பத்தியே சொல்லிட்டே இருப்பார். உங்களை பார்த்தா பகவான் மாதிரியே இருக்குதுன்னுவாரு. இதை பார்த்தா இந்த பூச்சை பார்த்தாலும் பகவான் மாதிரியே இருக்குன்னுவாரு. அந்த மாதிரி ஆண்டாள் பெருமாள் ஆண்டாள் தாயார் எப்படி பெருமாளை வர்ணிக்கிறாலும் அதே மாதிரி வர்ணிச்சுட்டே செய்வார். அதனால அந்த மன்னருக்கு அந்த ஆளை ரொம்ப பிடிக்கும், அந்த பகவானுடைய பக்தருக்கு. அப்போ இது மாதிரி சிகை அலங்காரம் பண்றவங்க இவர் மேல கொஞ்சம் பொறாமை கொஞ்சம் பேர் இருக்காங்க இல்லைங்களா? எல்லாருமே அப்படித்தானே. இந்தப்பா இந்த ராஜா வந்து அந்த ஆளுக்கு நிறைய விஷயம் எல்லாம் பண்ணி கொடுக்குறாரு, ரொம்ப பிடிச்சு போச்சு, நம்மளை சேர்த்துக்கவே மாட்டேன்றாரு அப்படின்னு. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஆள் நல்லா தூங்கிட்டு இருக்காரு பக்தர். அப்புறம் அவங்க மனைவி வந்து எழுப்புறாங்க, சீக்கிரம் எழுந்து போப்பா, ராஜா கிளம்பிட போறாரு, அப்புறம் அவர் சத்தம் போட போறாரு, போப்பா போப்பா அப்படின்னு. அவங்க மனைவி நல்லா ஒத்துழைக்கிறாங்க அவங்களுக்கு. சரி, உடனே என்ன பண்ண இவர் கிளம்புறாரு. கிளம்பிட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு வெளியே வர்றாரு. வெளியே பாத்தீங்கன்னா அங்க ஒரு பஜனை கோஷ்டி, பகவானுடைய பஜனை கோஷ்டி கிளம்பி போயிட்டு இருக்கு ரோடு வழி, அவங்க தெரு வழியா போயிட்டு இருக்காங்க. இவருதான் பகவானுடைய பக்தராச்சே. உடனே என்ன பண்ணிட்டாரு, அவர் கூட கிளம்பிட்டாரு, அவங்க கூட போயிட்டாரு. இவங்க ஒய்ஃப் கூப்பிடுறாங்க, எப்பா எப்பா என்னப்பா போய் நிக்கிற, நான் பாத்துக்கிறேன் சொல்லிட்டு அவர் பாட்டு அந்த பஜனை கோஷ்டியே போயிட்டாரு. இத ஒருத்தர் பொறாம பிடிச்சவன், சிகை அலங்காரம் பண்றவன் என்ன பண்றான், நோட் பண்ணிக்கிட்டே போய் நேரா போய் மன்னர்கிட்ட போய் பொறுமையா அரண்மனை உள்ள போய் போட்டு கொடுத்துறான். அப்ப மன்னர்கிட்ட போய் சொல்றாரு, ஐயா இந்த மாதிரி நீங்க அர்ஜென்ட் விஷயமா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, அவன் பாருங்க இது மாதிரி இத பஜனை கோஷ்டி உள்ள போயிட்டான் அப்படின்னு. அவர் உடனே அவனை அப்படியே முறைச்சு பார்த்துட்டு, இது சொல்றதுதான் வந்தியா, சரி கிளம்பு, அவன் தப்பு பண்ணியிருந்தானா அவனுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு, அது நீ சொல்லாத, நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லி அவன் தேத்தி விட்டுறான். குறை சொல்ல வந்தவன் கடைசியில திட்டு வாங்கிட்டு போயிட்டான். அப்புறம் மன்னர் பாக்குறாரு, சரி ஓகே நம்ம போய் எல்லாம் ரெடி ஆயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள வந்துருவாரு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்குள்ளார இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ருக்மிணி தாயார் பகவான் கிட்ட கேட்கிறாங்க, உன் பக்தன் தப்பு பண்ணிட்டான், அவன் கடமையில இருந்து தவறி உன்னை நினைச்சியே உங்க பஜனை கோஷ்டியில கிளம்பி வந்துட்டான், இப்ப மன்னருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்க போறாரு, என்ன செய்யலாம் அப்படின்னு ருக்மிணி தாயார் பகவான் கிட்ட கேட்கிறாங்க. கிளம்பிட்டேன் அப்படின்னு. உடனே நீ கிளம்பிடுவே, உடனே ருக்மிணி தாயார் சொல்றாங்க, பக்தருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே கிளம்பி ஓடிடுவே, நீ இப்ப என்ன பண்ண போற அப்படின்னு கேக்குறாங்க ருக்மிணி தாயார். ஒண்ணும் இல்ல, அந்த சவரம் பாக்ஸ் எடுத்து வச்சுக்கிறேன், அதை எடுத்துன்னு போயிடுறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவனுடைய வேஷத்தை போட்டுக்கிட்டு பகவான் வந்து அந்த அரண்மனைக்குள்ள போறார். போன உடனே மன்னர் பாக்குறார், அதிர்ச்சியா பாக்குறார், வரமாட்டேன்னு சொல்லிட்டானே ஒருத்தன், ஆனா வந்துட்டானே. ஆனா மன்னருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு அவர்கிட்ட, ரொம்ப அவர் மேல ஒரு தேஜை, ரொம்ப பிரகாசமா இருக்கு அவர் மேல. அதை உணர்றார் மன்னர். பார்த்துட்டு ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் அங்க சொல்றார் பகவான் கிட்ட. எதுக்கும் வணங்காத முடி, இந்த முடியை வெட்டுறது கூட பாத்தீங்கன்னா இந்த கத்திரிக்கோளுக்கு பாத்தீங்களா, அது இம்பார்ட்டன்ட். அந்தந்த ஒரு டூலுக்கு வந்து விளக்கம் சொல்லி வெட்டுறார் பகவான். அது மன்னருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இது இல்லாம நிறைய விஷயங்கள் அவர் சொல்றார். பகவான் சொல்லிட்டே அவருக்கு வந்து முடி அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் போதும்னு சொன்னோன்னே, போதும் நீ இது வரைக்கும் எவ்வளவு அழகா சொன்ன, இது வரைக்கும் நான் ஒண்ணு ஆனா நிறைய பகவானை பத்தி சொல்லுவேன், ஆனா இன்னைக்கு நிறைய விஷயம் நீ சொன்ன, அதனால சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுவார், அங்கிருந்து ஒரு பொற்காசுல ஒரு பேக்ல எடுத்து கையில் கொடுக்குறாரு, போ அப்படின்னு போறாரு. நீ ரொம்ப ஹாப்பியா இருக்க நான் அப்படின்னு மன்னர் சொல்றாரு.
சொன்ன உடனே இவர் என்ன பண்ணாரு, பகவானை எடுத்துக்கிட்டு நேரா அந்த பாக்ஸ், அந்த டூல் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு கிளம்பி போறாரு. வீட்டுல போயிட்டு அவங்ககிட்ட ஒய்ஃபிட்ட கொடுக்குறாரு. கொடுத்துட்டு உள்ள போயிட்டார். இவன் வந்து ஓடியாந்தான். இவன் வந்து உள்ள வந்தான். உள்ள வந்த உடனே, ஐயோ டூல்ஸ் பாக்ஸ் எடு, அந்த பாக்ஸ் எடு, நான் கிளம்புறேன் மன்னர் திட்டுவாரு அப்படின்னு. என்னது, இப்பதான் வந்த, இவ்வளோ ஒரு பேக்ல நிறைய மன்னர் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இப்பதான் உள்ள போனேன், நீ இப்படி சொல்றிய, இப்ப திருப்பி வந்துன்னா. நான் போனேன்னா, நான் கோயிலுக்குள்ள போனேன், பகவான் நாமத்தை சொல்லிட்டு போயிட்டேன், நானே அங்க போய் தான் மறந்துட்டு ஓடியாடுறேன் அப்படின்னா. இல்லைங்க, நீங்க தான் மன்னரை போய் எல்லா வேலையும் சேவையெல்லாம் பண்ணிட்டு அவர் பொற்காசு வேற கொடுத்தாரு, சன்மானம் கொடுத்தாருன்னு வேற, இப்பதான் கொடுத்துட்டு உள்ள போனேன், நீ இப்படி சொல்றிய அப்படின்னு. உடனே அப்பதான் அவருக்கு ஸ்ட்ரைக் ஆகுது, பகவானுடைய இந்த சக்தி கிடைக்குது அவருக்கு. உணர்றாரு, ஆஹா இது பகவானே வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வந்து பக்தி பரவசம் அடைகிறார். அவர் நேரா போய் மன்னர்கிட்டயே வேற சொல்றாரு. உடனே மன்னர் என்ன பண்ணாரு, அந்த கோவிலை இன்னும் பெருசா விரிவுபடுத்தினார். அதுதான் அது இஸ்லாமியர், கிறிஸ்டியன்ஸ் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நாம அது பார்க்கவே கூடாது. எல்லாருக்குள்ளயும் பரமாத்மா இருக்கிறார், அந்த ஸ்தானத்துல பார்க்கணும். இதுதான் அனன்ய பக்தி. அதுதான் இங்க சொல்றார் பகவான். என்னை தியானம் பண்ணணும், 24 மணி நேரமே என்ன நினைச்சுக்கிட்டே இருந்தா போதும். நம்ம முடி கூட, நம்ம கை கூட சரி, நம்ம கால் கூட சரி, நம்ம சட்டை கூட அந்த பகவான் நாமத்தை சொல்லும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப 8ல இருந்து 12வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். அனன்ய பக்தி, சாதனா பக்தி, எல்லாம் நிஷ்காம கர்ம யோகத்தை ரொம்ப அழகா பார்க்க போறோம். அப்பமா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 8வது பதம். ஹரே கிருஷ்ணா. மய்யேவ மன ஆத்ஸ்வ மயி புக்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மய்யேவ அத ஊர்த்வம் ந சம்சயஹ. 9 படிக்கட்டுமா குருஜி? வேணாம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்தி வந்து அனன்ய பக்தின்னு சொல்றது. அனன்ய பக்தின்னு சொல்லும் போது இதெல்லாம் விளக்கம் படிக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம படிக்க முடியாது, டைம் இல்லை, இப்பயே ஆயிப்போச்சு, ஓடி போச்சு, 1/2 hour ஓடி போச்சு. இருந்தாலும் ஒரு சின்ன விளக்கம் பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். முழு கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாகன்ற. அந்த அறிவே யாரு? பகவான் தான். இந்த ஞானமே பகவான் தான், இல்லைங்களா? அது என்ன சொல்றார், அந்த ஞானத்தை நான் தான் கொடுக்குறேன் உனக்கு, என்ன நினைச்சா போதும் அந்த ஞானம் வந்துடும் உனக்கு. நம்ம தான் நினைக்கிறது கிடையாது, ஓடிக்கிட்டே இருக்கிறோம், பணத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கும், சோகத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கும், சொந்த பந்தத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறோம், இல்லைங்களா? இருக்கணும், நான் பற்றற்ற தன்மையா இருக்கணும், இல்லைங்களா? முழு அறிவு என்னை ஈடுபடுத்தியாக இவ்வாறு நீ எப்பொழுதும் எண்ணில் வாழ்வாய் என்பது ஐயமே இல்லை. அப்ப எப்படிப்பட்ட செயல் பாருங்க. இந்த பக்தி வந்து பாத்தீங்கன்னா மனதை பகவான் மேல நிறுத்தணும். பகவான் மேல நிறுத்தணும்னா எது இருந்தாலும் சரி. இப்ப டிவி சீரியல்ல ஒண்ணு பாத்துக்கிட்டே இருப்போம், ஒரு மாதாய் சொல்லுவாங்க அந்த கணவனை எப்படியாவது தெத்தி விட்டுணும், இந்த மாமியார் சொல்லுவாங்க எப்படியாவது இந்த பிரச்சனை கலக்கி விட்டுணும், ஏதாவது ஒரு டிவி சீரியல் நினைச்சு பார்த்துட்டே இருந்தான். அப்ப நம்ம புத்தி எப்படி போவோம் பாருங்களேன், தடுமாற்றம் ஏற்படும். நம்ம நினைப்போம் டிவி தானே, சும்மா சீரியல் தானே பாத்துறோம், ஸ்டோரி புக்கு தானே படிக்கிறோம், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு நினைச்சிருவோம். ஆனா நமக்குள்ள இருக்கு பாத்தீங்களா ஹார்ட் டிஸ்க், அதுல சேவ் ஆகிட்டே இருக்கும், நமக்கே தெரியாது. என்னைக்கு வரும் தெரியுங்களா? என்னைக்காவது ஒரு பிரச்சனை வரும்போது அந்த ஹார்ட் டிஸ்க்ல இருந்து ஓப்பன் ஆகி அடின்னு கடாமுடான்னு பேசி கிடப்போம் நம்ம பாருங்க. அப்போ பாக்குற பார்வை, நம்ம செய்யற செயல்பாடு எல்லாமே பகவானை நிறுத்தணும், மனதில் நிறுத்தணும். அந்த முழு ஞானத்தையும் பகவானை ஈடுபடுத்தணும். அப்பதான் நாம வந்து அந்த சரியான லைன்ல போக முடியும். அப்போ நாம என்ன பண்ணணும், டிவி பார்க்க கூடாது, தேவையில்லாத சுயசரிதையை படிக்க கூடாது, நாவல் படிக்க கூடாது, எதுவுமே படிக்க கூடாது. படிச்சோம்னு வச்சுங்களேன், அதுதான் நம்மள வந்துகிட்டே இருக்கும். அன்னைக்கு ஃபுல்லா அந்த பொழுது ஃபுல்லா நான் அதையே நினைச்சுக்கிட்டே இருப்போம். தூக்கம் கூட பாத்தீங்கன்னா அந்த டிவி நைட்டு சீரியல் பார்ப்பாங்க, என்னென்னமோ பிக் பாஸ், அந்த பாஸ், இந்த பாஸ் எல்லாம் போட்டுக்கிறாங்க. நம்ம ரூம்ல எதுவுமே கிடையாது, டிவி எல்லாம் ஒண்ணுமே இருக்காது. ஒன்னும் பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா ஒரு 250 புக்கு வச்சிருக்கோம். இதுதான் எந்த புக் எடுத்து படிக்கிறோமோ பகவான் நாமம் தான் இருக்கும், எந்த புக் எடுத்தாலும் பகவான் ஸ்டோரி தான் இருக்கும். இப்ப படிச்சு நாம என்ன பண்றோம், பகவான் நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம், இல்லைங்களா? இதுதான் அனன்ய பக்தி. யார்கிட்டயா பேசணும் வச்சுங்களேன், இந்த இடத்துல பகவான் இதை சொன்னாருங்க, அப்படிதான் விளக்கம் கொடுத்து பேசுவோம். அப்ப பௌதிக தன்மை நமக்கு வராது, இல்லைங்களா? இதுதான் அனன்ய பக்தி, கலங்கமற்ற பக்தி, இல்லைங்களா? இப்போ 9வது ஸ்லோகம் சொல்ல போறாரு, பாப்போமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி.
हरे ஹரே कृष्णा கிருஷ்ணா. अद படிங்க படிங்க. सिद्धं समादातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो माम् इच्छाब्दुं धनञ्जय हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா. இது வந்து சாதனா பக்தி. இந்த சாதனா பக்தி என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இப்ப முதல் பக்தி அனநிய பக்தி. அதுல என்ன சொன்னார்? மனதில் நிறுத்தணும்னு சொன்னார். செல்வத்தை வெல்பவனே, எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறராது நிறுத்தா முடியாவிடில், ஃபர்ஸ்ட் அத அந்த 8வது ஸ்லோகத்துல சொன்ன அனநிய பக்திய உன்னால செய்ய முடியலையா? பரவாயில்ல. நான் அந்த பக்தி பண்ண முடியலையா? சரி, ஓகே, பரவாயில்ல, விட்டுரு அப்படின்றார். இந்த பக்தியாவது பண்ணு அப்படின்றார். இது என்ன? சாதனா பக்தி. இது சாதனா பக்தி என்ன சொல்றார்? அதாவது பக்தி அது யோகத்தின் ஒழுக்க நெறி, அதாவது ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக, என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக என்ற. இப்போ நமக்கு ஒரு எஜமானர் இருக்கார், ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கிறோம். அப்போ நம்ம மேனேஜர் இருக்கார். அவர் என்ன சொல்றார்? இதை செஞ்சு முடிச்சுட்டு தான் நீ போகணும் அப்படின்னு. இல்லைன்னா உனக்கு மெமோ கொடுத்துருவேன் அப்படின்னு உயர் அதிகாரம் சொல்லுவாங்க, இல்லைங்களா? ஆனா பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்களா? இதை செய்ய முடியலன்னு பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் இந்த பக்தியாவது கொடுன்ற. சாதனா பக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சாஸ்திரம் சம்பிரதாயம் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை நம்ம செயல்படணும். ஏன்னா அந்த பக்தி வந்து சாதனா பக்தின்னு சொல்லப்படுது. அப்போ ஒழுக்க நெறிமுறையை நாம ஃபாலோ பண்ணணும், சரிங்களா? ஆனா அதுவே வந்து மூட நம்பிக்கையாவும் பண்ணக்கூடாது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் இப்ப மூட நம்பிக்கை தான் பண்றாங்க. நிறைய பேர் பக்தி மார்க்கத்துல உள்ளவங்க அந்த யோகமாயா சக்தியில பண்ணல, மகாமாயா சக்தியில தான் பண்றாங்க. மகாமாயா சக்தின்னும் போது பௌதிக தன்மையோட செஞ்சுட்டு இருப்பாங்க. முரண்பாடான விஷயம் எல்லாம் கோவில பக்தி கொடுப்பாங்க பகவானுக்கு. சோ அந்த மாதிரி பக்தி கிடையாது. காலையில எழுந்துக்கணும், 3 மணிக்கு எழுந்துக்கிறோமோ 3:30 மணிக்கு எழுந்துக்கிறோமோ அவங்க வசதி பொத்து எழுந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் 4 நல்லா குளிச்சுக்கிட்டு சுத்தப்படுத்திக்கிட்டு போய் பகவானை தூபம் போட்டு எழுப்பி உட்கார வச்சு அவரை சுத்தப்படுத்தி உட்கார வச்சுட்டு அவருக்கு தேவையான பூ அலங்காரம் எல்லாம் பண்ணி ஒரு மங்களார்த்தி பண்ணலாம். 4:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல 4:30 to 5 மணிக்குள்ளார ஒரு மங்களார்த்தி பண்ணலாம். சிறப்பு. அதுக்கப்புறம் ஹரிநாமத்தை சொல்லிட்டு அப்புறம் நாம என்ன பண்ணலாம்? பகவானுக்கு பிரசாதம் ரெடி பண்ணி அவருக்கு தேவையான விஷயங்களை நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்குள்ள சூரியன் வந்துருவாரு. அவருக்கு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் சந்தியாவந்தனம் முடிச்சுட்டு நம்ம பாட்டு ஆபீஸ் கிளம்பி போயிட்டே இருக்கும். இது வந்து சாஸ்திரம். இந்த ஒழுக்க முறையை நாம ஃபாலோ பண்ணணும். இதுதான் சாதனா பக்தி. இதுல என்னால பண்ண முடியாது, எனக்கு அந்த மாதிரி பண்ண முடியல, என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து இந்த சைட்லாம் பண்ண முடியாதுங்க. பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்றேன், மங்களாத்தி என்னால பண்ண முடியல, இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, நான் மழை பண்ணணும், பகவான் நாமத்தை பார்த்து அவர் விக்கிரத்தை பார்த்து கும்பிடுறேன், அவ்வளவுதான். அது மாதிரி பண்ணாலும் பரவாயில்ல. ஏன்னா நம்ம கோவில்ல என்ன பண்றாங்கன்னா, வீட்டுல பண்ண முடியாதவங்க 4:30 மணிக்கு நம்மள குரூப்ல போடுவாங்க பாருங்க. கோவிலோட வெப்சைட்ல போனாலும் போதும் பார்க்கலாம். யூடியூப்ல அழகா மங்களாத்தி பார்க்கலாம். அந்த லிங்கே கொடுப்பாங்க. அந்த லிங்க்ல நீங்க மங்களாத்தி டெய்லி அந்த டைம்ல பார்க்கலாம். அது எப்படி கீர்த்தனோடு பண்ணுவாங்க. மங்களாத்தி முடிஞ்ச உடனே துளசி ஆரத்தி நடக்கும். துளசி ஆரத்தி முடிஞ்ச உடனே நரசிம்ம ஸ்லோகம், நரசிம்மத்தை சொல்லுவாங்க. ரொம்ப அழகா இருக்கும். அது ஒரு 5 மணி வரைக்கும் நீங்க பார்க்கலாம். வீட்டுல பண்ண முடியல. இதெல்லாம் சாதனா பக்தி, ஒழுக்க நெறிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்ப இந்த ஸ்லோகத்துல சொல்லிட்டார். இப்போ அடுத்ததுல 10ல வந்து பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்ம யோகத்தை சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இதை படிங்க 10ல. हरे कृष्णा अभ्यासेभ्य समर्थोऽसि मत्कर्म परमो भव मद्यर्थम् अभिकर्माणि कुर्वन् सिद्धि अवाप्स्यसि हरे कृष्णा ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ போன இதில் நம்ம என்ன பார்த்தோம்? சாதனா பக்தியை பார்த்தோம். அது என்ன சொல்றாரு? பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில். ஏப்பா என்னால காலைல எழுந்துக்க முடியாதுப்பா, எனக்கு 6 மணி தான்ப்பா எழுந்துக்க முடியும், 5 மணிக்கு எழுந்துக்க முடியும்பா, ஏதோ ஒரு டைம்ல எழுந்துக்க முடியும், ஆனா அந்த பக்தியை என்னால கொடுக்க முடியாது. அதுக்கும் பகவான் என்ன சொல்றாங்களா? சரி பரவாயில்ல, விட்டுரு. அந்த பக்தி பண்ண முடியலையா, நிஷ்காம கர்ம யோகத்தையாவது பண்ணுன்ற. இது 3வது பக்தி. என்ன சொல்றார்? எனக்கு மட்டும் செயலாற்ற முயல்வாயாக, ஏனெனில் எனக்காக செயல்படுறது மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்து அடைவாய்ன்ற. இப்ப நம்ம 2-3 ஸ்டோரி சொன்னோம் இல்லையா இன்னைக்கு.
பகவான் நினைச்சுக்கிட்டே இருந்தான். அதனால என்னாச்சு, அந்த எலும்பு கூட பகவான் நாமத்தை சொல்லு. பகவான் நினைச்சுக்கிட்டே கீர்த்தனம் போனான். ஆனா அவன் கடமையை அவன் தவறிட்டான். அந்த கடமையை பகவானே நிறைவேற்றுறார். தன்னுடைய கடமையை மறந்துட்டு அவன் பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுத்தான். கடைசியில என்னாச்சு, பகவானே வந்து ஒரு ராஜாக்கு ஷேவிங் பண்ணி முடி வெட்டி விடுறார், சிக அலங்காரம் பண்றார். யார் செய்வா? அதுதான் தாயார் சொல்றான், ருக்குமணி தாயார் பகவான் கிட்ட சொல்றான், ஒரு சத்திரியனா இருந்துட்ட, ஒரு பிராமணனா இருந்து வாமன அவதாரம் எடுத்து ஒரு பிராமணனா செயல்பட்ட, ஒரு சத்திரியனா இருந்து ராமபிரானா காட்சி கொடுத்த, அவதாரம் எடுத்த. ரொம்ப அற்புதமா சொல்றாங்க ருக்குமணி தாயார். ஒரு இடையகுலராக இருந்து, ஒரு வைஷ்ணவ கோலத்துல இருந்து ஒரு கிருஷ்ண பரமாத்மாவை காட்சி கொடுத்த, அவதாரம் கொடுத்த. இப்போ சூத்திரனா இருந்து ஒரு சிலை அலங்காரம், அதாவது முடி அலங்காரம் பண்ற அந்த ரூபத்தையும் எடுத்துட்ட. 4 விதமான வர்ணத்தையும் நீ காமிச்சிட்ட. 4 விதமான வர்ணமும் நான் தாண்டா அப்படின்ற. நீங்க எல்லாம் வர்ணத்தையே பேசாதீங்கடான்றார் மன்னர் பகவான் சொல்றார். அது அற்புதமான சொல்றார் இல்லைங்களா? எல்லா உருவத்தையும் நான் இருக்கேன், வர்ணத்தை வச்சு யாரையுமே எடை போடாதீங்கன்றார் பகவான். பிறப்பால் வந்தது அது அவனுடைய கர்மா, புண்ணிய கர்மா. பாவ கர்மா புண்ணிய கர்மா, அது அவனுடைய கர்மா சார்ந்து இருக்கு. ஆனா நம்ம என்ன செயல்படுறோமோ அதுதான் வர்ணம் இல்லைங்களா? அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி நாம நடந்துக்கணும்ன்ற அந்த இதுதான் பகவானுடைய, அவருடைய கடமையை அவர் சரியா பண்ணிட்டார். அவன் முடிவற்றவன், அந்த கடமையை அவன் செய்யலனாலும் அந்த கடமையை பகவான் செஞ்சு அவர் பக்தனை காக்குறாரு. எவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்களா? அது எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்ப நம்மளுடைய செயல்பாடு இது நிஷ்காம கர்ம யோகா. அப்ப பகவானுக்காக நாம செயலாற்றணும். நம்ம கடமையை நாம செய்யலாம் பரவாயில்ல, செய்ய முடியாம போனா கூட சரி, அந்த கடமையை பகவான் செய்வார். அந்த நம்பிக்கை பகவான் மேல முழுமையா இருக்கணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அதுதான் இதுல சொல்ல போறாங்க. நம்ம 9:27 படிச்சோம் இல்லையா? 9ஆம் அத்தியாயத்துல என்ன சொல்றாரு பாருங்க. குந்தியின் மகனே, நீ எதையெல்லாம் செய்கிறாயோ, எதையெல்லாம் நீ உண்கிறாயோ, எதையெல்லாம் நீ படைக்கிறாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்கெல்லாம் செய்கிறாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக இல்லைங்களா? அந்த மாதிரி பக்தி கொடுக்கணும் பகவானுக்கு, அண்ணனையே பக்தி கொடுக்கணும். இது 9ஆவது அத்தியாயத்துல 27ஆவது பாத்துல நம்ம படிச்சோம் இல்லைங்களா? இப்ப பாருங்க, இது வந்து நம்ம ஸ்லைடு சொல்றது, இது அப்புறம் ஒரு அடி பார்க்கலாம். 11ல பாருங்க, சகாம கர்ம யோகத்தை சொல்றாரு. இப்போ அனனிய பக்தி கொடுக்க முடியலையா, பரவாயில்ல, சாதனா பக்தியை கொடுன்றார். சாதனா பக்தியை கொடுக்க முடியலையா, நிஷ்காம கர்ம யோகத்தையாவது பண்ணுன்றார். இப்ப நிஷ்காம கர்ம யோகத்தையும் உன்னால பண்ண முடியலையா, சகாம கர்ம யோக பக்தியாக கூடுறாயப்பா அப்படின்றார். இது என்ன சொல்ற பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதைதத் அப்யசக்தோசி கர்த்தும் மத்யோகம் ஆஸ்ரிதः சர்வ கர்ம பல தியாகம் தத குரு யதாத்மவான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு பாருங்க, சகாம கர்ம யோகத்தை சொல்றாரு. எப்படி சொல்றாரு பாருங்க. ஆனால் என்னை பற்றி இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் அப்படின்றார். முதல்ல மனதை நிறுத்தணும்னார். எது? அனநிய பக்திய இல்லையா, சாதனா பக்தி சொன்னார், நிஷ்காம கர்மயோகத்தை சொன்னார். இதுல என்ன சொல்றாரு பாருங்க, நிஷ்காம கர்மயோகத்தை உன்னால பண்ண முடியலாம் பரவாயில்ல விட்டுருன்ற. இது சகாம கர்மயோகத்தை பண்ணு அப்படின்ற. உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலில் எல்லா விளைவுகளையும் எனக்கு தியாகம் பண்ணிடுன்றார், தியாகத்தை பண்ணிடுன்றார். ஆத்மாவின் நிலையை பெற முயற்சி செய்கின்றார். நந்த மகாராஜா பாத்தீங்கன்னா, அவருடைய பகவானுடைய ஒரு பர்த்டே வரும்போது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தானம் கொடுப்பார். 1000 பசுக்கள், 2000 பசுக்கள், 500 பசுக்கள், 100 பசுக்கள் கொடுப்பார் எல்லாருக்கும். ஏன்னா பசுக்கள் யாரு அதிகமா வச்சிருக்காங்களோ அவங்கதான் ஒரு ஒரு மன்னரா இருக்க முடியும். ஒரு 5 கிராமத்துக்கு மன்னரா இருப்பாங்க. அது மாதிரி அவருக்கு எல்லாருக்கும் தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கார். தியாகம் பண்ணணும். நம்மளால முடிஞ்ச எல்லா செயலையுமே நம்ம தியாகம் பண்ணணும். நம்ம என்னத்தை கொண்டு போக போறோம், எல்லாமே பகவானுடைய தான். எடுத்து கொடுக்கறது தான் நாமும். அது எடுத்து கொடுக்கும்போது எப்படி இருக்கணும், நம்ம மனநிலை எப்படி இருக்கணும், இது பகவானுடையது, அவரு என்ன கருவியா யூஸ் பண்றார், அந்த தன்மையில இருந்தாதான் நமக்கு எந்த பந்தத்திலையும் நம்ம மாட்ட மாட்டோம். இல்லைன்னா நம்ம பந்தத்துல மாட்டிப்போம் இல்லைங்களா? இது சகாம கர்ம யோகா. சரி, இப்போ 5, 6 என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. 12வது பதம் மாதாஜி.
Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. श्रेयो हि ज्ञानम् अभ्यासात् ज्ञानाद् विशिष्यते ध्यानात् कर्म फलत्यागात् त्यागात् शान्तिरनन्तरम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இப்பயிற்சியில் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்தல் உன்னை ஈடுபடுத்திக் கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயலின் பலன்களை தியாகம் செய்து சிறந்தது. ஏனெனில் இத்தியாகத்தினால் மன அமைதி நிலை அடைய முடியும். தியான யோகம், ஞான யோகம். அப்ப எப்படிப்பட்ட செயல்பாடு பண்ணுங்க பாருங்க இல்லைங்களா? ஞானம்னும் போது பகவானுடைய உபநேசங்கள், வேதம், அவருடைய விபூதி, அவருடைய வைபவம், அவருடைய புராணங்கள் இதெல்லாம் படிச்சுட்டு இருப்போம். அதை படிக்க படிக்க ஞானம் விருத்தி அடையும். தியான யோகம் பண்ணும்போது பகவானுடைய நாமத்தை சொல்லி, பகவானுடைய விக்கிரகத்தை சொல்லி, பகவானுடைய லீலையை சொல்லி மனதுல நிறுத்தி நாம தியானம் பண்ணுவோம். அதுவும் உயர்ந்தமான. இதை விட என்ன தெரியுமா? தியாகம். எல்லாத்துக்கும் நமக்கு எல்லாருக்கும் நமக்கு இருக்கிற பொருள் எல்லாம் மற்றவங்களுக்கு தானம் கொடுக்குறோம். இதுவும் ஒரு பக்தி தான். இந்த 3 பக்தியும் நம்ம கொடுக்கணும். அந்த பக்தியை சகாம கர்மயோகத்தை பண்ண முடியலாம், பரவாயில்ல, தியான யோகமா பண்ணு. தியான யோகம் படிக்க முடியா, ஞான யோகமா பண்ணு. ஞான யோகம் பண்ண இல்லையா, தியாகமாவது பண்ணு. உன் செயல் எல்லாமே பகவானுக்கு கொடுத்துரும் அப்படின்ற இல்லைங்களா? சரி, இப்போ நம்ம இந்த 12 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம் பக்தியில. இப்ப எல்லாருமே சேர்ந்து ஒரு சங்கல்பம் எடுக்கணும். இப்போ இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சாதனா பக்தி. அந்த சாதனா பக்தி குறைஞ்சபட்ச பக்தி. அதை நாம கண்டிப்பா ஃபாலோ பண்ணி ஆகணும், முயற்சி பண்ணுவோம். அது என்னன்னு சொல்லிட்டு ஒரு 8 விதமான செயல் நான் சொல்ல போறேன். என்னென்ன செய்யணும்ன்றது சாதனா பக்தியோட சிறப்பு நம்ம ஒன்று சொன்னோம். இருந்தாலும் ஒரு 8 விதமான செயல்பாடு. என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, சட்டத்திட்டம் சாஸ்திர சொல்லப்பட்டது, வேதங்களை சொல்லப்பட்டிருக்கு, உபநேசங்களை சொல்லப்பட்டிருக்கு. இந்த 8 தன்மையும் சிம்பிளா பண்ணியிருக்கோம் பாருங்க. 1, ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் செயல்படணும் ஃபர்ஸ்ட். 2வது பாத்தீங்கன்னா அதிகாலையில் விழித்து எழுதணும். அதாவது 3 மணிக்கு எழுந்துக்கிறவங்க அதி உத்தமம். 3 மணிக்கு எழுந்துக்கிறவங்க அதி உத்தமம். சரி, 3ல இருந்து 4 வரைக்கும் எழுந்துக்கிறவங்க அதுவும் உத்தமமான நிலை. 4ல இருந்து 5 மணிக்கு எழுந்துக்கிறவங்க அது மத்தியம நிலை. 5ல இருந்து 6 மணிக்கு எழுந்துக்கிறவன் யாருன்னு பாத்தீங்கன்னா கனிஷ்டக அதிகாரி, அது ஆரம்ப கட்ட பக்தர். 6 மணிக்கு மேல எழுந்துக்கிறான் பாருங்க, ரசோகுணம், தமோகுணம். சோ அந்த குணம். அப்போ நம்ம காலையில எழுந்துக்கிறது தான் ரொம்ப அதி உத்தமமான நிலை இல்லைங்களா? அது நம்ம காலையில எழுந்துக்கணும். இது 2வது. 3வது கோயிலுக்கு சென்று பகவானுக்கு பிரார்த்தனை செய்யணும். கோவில்ல போயிட்டு அவருடைய லீலை, அவருடைய வைபவத்தை சொல்லி நாம பகவானுக்கு பிரார்த்தனை பண்ணணும். இது 3வது. 4வது பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபிக்கணும். பகவான் நாமத்தை சொல்லி நம்ம ஜபம் பண்ணணும். 5வது பகவான், அதாவது விக்கிரகங்களுக்கு மலர் அர்ப்பணம் பண்ணும். ஒரு கோயிலுக்கு போனா பகவானுக்கு மலர் கொண்டு போகணும். சும்மா வெறுங்கையில போகலாம், துளசி கொண்டு போகலாம், ஏதாவது ஒண்ணு கொண்டு போய் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும் இல்லைங்களா? இது 5. 6 விக்கிரகங்களுக்கு உணவு, பகவானுக்கு உணவு கொடுக்கணும். உணவு நாம கொடுத்தோம்னா அவர் நமக்கு பிரசாதமா கொடுக்குறாரு. அது மகா பிரசாதமா கொடுக்குறாரு. சில பேர் 8 போகம் வைப்பாங்க பகவானுக்கு, நாம 1 போகம் வைப்போமே. ஒரு வாட்டி அது கொடுத்தாவே போதும், நைவேத்தியம் பண்ணா போதும் இல்லைங்களா? அந்த செயல்படணும். 7வது பாத்தீங்கன்னா பிரசாதத்தை ஏற்று அதை மதிக்கணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு பிரசாதம் யாரோ கோவில தராங்க, யாராவது வைஷ்ணவ குடும்பம் கொடுக்குறாங்க, அந்த பிரசாதத்தை வாங்கிக்கிட்டு ஒரு பருக்க கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு பருக்க வேஸ்ட் பண்ணாவே போதும், நமக்கு ப்ராப்ளம் தான், அபராதம். அது அபராதம். அதனால மகா பிரசாதத்தை நம்ம மதிக்கணும். அதே மாதிரி 8 தூய பக்தர்கள் பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவத்தை கேட்கணும். தன்னுணர் அடைஞ்ச ஆத்மாக்கள் அந்த ஆத்மா கிட்ட ஸ்ரீமத் பாகவதம், ஸ்ரீமத் பகவத்கீதையை காதால கேட்டுக்கிட்டே இருக்கும். இது 8வது நிலை. இந்த 8 நிலையும் பாத்தீங்கன்னா இதுக்கு என்ன தகுதின்னு பாத்தீங்கன்னா தகுதியே தேவையில்லை. எல்லாருமே இதுக்கு பயிற்சி செய்யலாம். ஒரு பிராமணன் தான் பண்ண முடியும், சத்திரன் தான் பண்ண முடியும், சூத்திரன் தான் பண்ண முடியும், இவன் தான் பண்ண முடியும், அவன் தான் பண்ண முடியும், எதுவுமே எல்லாரும் பயிற்சி பண்ணலாம்.
எல்லாருமே வைஷ்ணவன் ஆகலாம், எல்லாமே பிராமண குவாலிட்டியில வர முடியும். இது நான் சொல்லல, இது கருட புராணத்துல பகவானே சொல்றாரு. இங்க ஒண்ணு பாருங்க, இது பலன் என்ன? இறை அன்பு உத்தரவாதம் கொடுக்கிறார். சரி, இப்ப நம்ம 8 நிலையை நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே சைத்தன்ய சரிதாமிரத்துல ஆதி லீலால 17.22 சொல்லப்பட்டிருக்காங்க. என்ன சொல்லப்பட்டிருக்கான்னு பாத்தீங்கன்னா, இந்த கலிகாலத்தில் பகவானின் திருநாமமான ஹரே கிருஷ்ணா மகாமந்திரமே பகவான் கிருஷ்ணரின் அவதாரம் ஆகும். இந்த திருநாமங்களை உச்சரிப்பால ஒருவன் பகவானுடைய நேரடி தொடர்பு கொள்கிறான். அவ்வாறு செய்பவன் எவனுமே நிச்சயமாக விடுதலை அடைகிறான். பகவான் நாமத்தை உச்சரிச்சே இருக்கணும், அவர் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்ப நாம ஒரு சின்ன விளக்கம் வந்துட்டோம். இப்ப பாத்துறோம் 8 நிலையை நாம பார்த்தோம். இந்த 8 நிலையை நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்க போறேன். இந்த 5 விதமான கொஸ்டின் நான் கேட்க போறேன். ஆனா நீங்க யாருமே சொல்ல வேணாம், பதில் சொல்ல வேணாம். ஆம் இல்ல அப்படி மட்டும் நீங்க வச்சுக்கலாம். ஆம் இல்ல அப்படி மட்டும் நீங்க தெளிவுபடுத்திக்கலாம். இப்ப 5 விதமான கேள்வி கேட்க போறேன். இப்ப நான் சொன்ன 8 விதமே, நம்ம ஆச்சாரிகள் சொன்ன 8 விதமே உங்களுக்கு எளிமையானதா? ஆம்னா ஆம் போட்டுங்க, இல்லைன்னா இல்லைன்னு வச்சுங்க. இரண்டாவது, நடைமுறைக்கு ஒத்து வருமா? அந்த 8 நிலையை சொன்னது நடைமுறைக்கு ஒத்து வருமா? ஓகேன்னா ஆம், இல்லைன்னா இல்லை. இதில் எனக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது, இந்த செயல்பாடு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்றவங்க ஆம்னா ஆம் போட்டு, இல்லைன்னா இல்லை. நான்காவது, நான் இதை நேர்மாறாக உணர்கிறேன் அப்படின்னா இல்லைன்னா இல்லை, ஆம்னா ஆம் போட்டு. அதே வந்து 5வது கொஸ்டின் பாரு, இதனை முயற்சி செய்ய நான் தீர்மானமாக உள்ளேன் அப்படின்னா ஆம் போட்டுங்க, தீர்மானமா இல்லைன்னா இல்லைன்னு போட்டுங்க. இந்த 5 கேள்வியில நான் சொன்னது 5 விதமான கேள்வியில 3 அல்லது அதற்கு மேல் ஆம் இருந்தால் நீங்க பக்தி தொண்டிலை முயற்சி பண்ண ஆரம்பிச்சுட்டீங்க. நான் கேட்ட கேள்வி 5 கேள்வி ஓகேங்களா? அதுல 4 கேள்வி ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல ஒரு கேள்வி என்ன கேட்டேன்னு பாத்தீங்கன்னா, இதை நேர்மாறாக உணர்கிறேன் அப்படின்னா அதுக்கு என்ன போட்டிருப்பீங்க? இல்லைன்னு தான் போடுவீங்க. நான் நேர்மாறாக உணர்றேன், ஆனா நேர்மாறாக உணர்னா அது போட்டுருங்க. அப்போ 3லிருந்து 4 வரைக்கும் ஆம்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக பக்தி சேவைக்கு நீங்க ரெடி ஆயிட்டீங்க. அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ எல்லாரும் ஒரு சங்கல்பம் எடுத்துப்போம், எல்லாரும் அன்மியூட் பண்ணீங்க, அன்மியூட் பண்ணிக்கிட்டு நான் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் 3 முறை சொல்றேன். அதே மாதிரி எல்லாரும் 3 முறை சொல்லுங்க. இதுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ தெரியாது, அத்தனை பேருமே 3 முறை சொல்லி பகவானுக்கு ஒரு சங்கல்பம், இன்னிலிருந்து நான் பக்தி யோகத்தை நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு ஒரு சின்ன சங்கல்பம் தான். இந்த 8 நிலையும் செய்ய முடியலனாலும் ஏதாவது ஒன்னு நீங்க ஃபாலோ பண்ணா போதும். ஒண்ணு ஃபாலோ பண்ணா என்ன பண்ண போறோம்? சிம்பிளா ஒரு கோவிலுக்கு போயிட்டு பகவானுக்கு ஒரு மலர் கொடுத்தாவே போதும். அதை கொடுத்தாவே அந்த 7 நிலை பின்னாடி நீங்க போக ஆரம்பிச்சிருங்க, உங்க பின்னாடி வர ஆரம்பிச்சு. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா பண்ணுவோமா? ஹரே கிருஷ்ணா எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் ஜபிப்போம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம எல்லாம் பிரபு எல்லாமே நம்ம ஒரு சின்ன சங்கல்பம் எடுத்துக்கிட்டோம். இது பெரிய விஷயம் கிடையாது. 8 நிலையும் ஒரு என்னைக்காவது கோயிலுக்கு போறீங்களா, அங்க போய் பகவானுக்கு கொடுங்க. கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா பிரசாதத்தை ஒரு நாளைக்கு கொடுங்க. கோவிலுக்கு போறீங்களா, பிரசாதம் செஞ்சு எடுத்துன்னு போங்க. வீட்டுல உங்களுக்கு என்ன வருமோ அதை செஞ்சு எடுத்துன்னு போயிட்டு அங்க பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு வரவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த பிரசாதத்தை கொடுங்க. ரொம்ப நல்லது. நமக்கு அது பலன் தேவையில்லை, நம்ம கடமையும் சேர்த்து செஞ்சு பாருங்க. இந்த 8 நிலையும் வரும். நமக்கு வாழ்நாளே நம்ம முக்திக்கான வழி கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லைங்களா? இது பக்தியில பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு. சரி, இனி நம்ம உள்ள போயிடுவோம். 13, 14 கொஞ்சம் ஃபாஸ்டா படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரகர்ண ஏவ ச நிர்மமோ நிரங்காரக சமதுக்க சுகக்ஷமீ சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயக மையர்பித மனோ புத்திஹி யோ மத் பக்த சமே பிரியக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவனொருவரும் பொறாமை இல்லாதவனும் எல்லா உயிர்களுக்கும் நண்பனாக தன்னை உரிமையாக கருதுவனுக்கு அகங்காரத்தில் விடுபட்டவனாக இன்பம் துன்பங்களில் சமநிலையுடனாக சகிப்புத்தன்மையுடன் எப்பொழுதும் திருப்தியுற்று
சுய கட்டுப்பாடு உடையவனாக எனது மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டு ஈடுபடுகிறானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன்றார் மகாத்மான்றாரு. இதுல பிரியமானவன்றாரு, எனது பக்தன்றாரு. ரொம்ப அழகா சொல்றாரு இல்லைங்களா? இதுல பாத்தீங்கன்னா 6 விதமான செயல்பாடு நம்ம பார்த்தோம் 8ல இருந்து 12 வரைக்கும். ஆனா இதுல என்ன சொல்றாரு பாருங்க, பொறாமை இருக்கக்கூடாது இல்லைங்களா? பகவானுடைய பக்தன் பொறாமை இருக்காது. தன்னுடைய நண்பன் கோபர் வீட்டுக்குள்ள வர்றாரு, வீட்டுக்குள்ள வந்தபோது ருக்மணியை கூப்பிட்டு அதட்டுறார், போய் தண்ணி கொண்டு வா, பால் கொண்டு வா, ஒரு தட்டு கொண்டு வா, அவனுக்கு அபிஷேகம் பண்ணணும், காலாபிஷேகம் பண்ணணும், உட்கார வச்சு ஊஞ்சல் உட்கார வச்சு அவருக்கு விசிறி விட்டுக்கிட்டு, மாதாஜிங்களா விசிறி விட்டுக்கிட்டு அவர் காலை சுத்தப்படுத்தி எவ்வளவு அற்புதமா பண்றாரு பாருங்க. அவருடைய கடமை அவர் செய்யறார், கரெக்டா செய்யறார். எதுக்காக செய்யறார்? நம்மளை பக்குவப்படுத்துறார். அந்த மாதிரி நிலை இருக்கணும். யாரு மேலேயும் பொறாம இருக்கக்கூடாது. பொறாம இருந்துட்டாவே நம்ம போச்சு, நம்ம பக்தியிலிருந்து விலகிடுவோம் சரிங்களா? உயிருக்கு நண்பனாக இருக்கணும். எல்லா ஜீவராசியும் ஒண்ணு போல பார்க்கணும். அந்த நிலையில நாமும் இருக்கணும். எல்லார்கிட்டையுமே நாம எப்படி இருக்கணும் பாத்தீங்கன்னா, தாழ்ந்து இருக்கும். அதுக்காக நாம் எல்லாத்தையும் தாழ்ந்து போன அவசியம் இல்லை. நம்மளை தேடி வரவங்க, நம்மளை நாடி வரவங்க கிட்ட அந்த இடத்துல உயர்ந்த ஸ்தானமா நம்ம நினைக்க கூடாது. உயர்ந்த ஸ்தானமா நாம நினைச்சோம்னு வச்சுங்களேன், நாம கீழே போவோம். இது மேல் டெம்பர் உயர்ந்த ஸ்தானம், ஆனா கீழே கை நிற்கும், அது நமக்கு தெரியாது. அந்த நிலைக்கு நம்ம போகக்கூடாது. யார் நம்மளை தேடி வந்தாலும் சரி, நம்ம உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கவே கூடாது. அந்த இடத்துல உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன ப்ராப்ளம், என்ன சொல்யூஷன் வேணும், அவனுக்கு பணிவிட பண்ணி அவனுக்கு இருக்கணும். இதுதான் ஒரு அனன்ய பக்தி இல்லைங்களா? 15 பாருங்க, ரொம்ப அற்புதமான இது ஸ்டோரி நல்லா இருக்கும். ஆனா இப்ப டைம் இல்லை நமக்கு. லெவல் 2ல வாங்க, நிறைய படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 15 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. யஸ்மான்னோ த்விஜதே லோகோ லோகான்னோ த்விஜதே சயஹ ஹர்ஷாமர்ஷ பயோத்வேகைர் முக்தோயஹ சமே பிரியஹ. ஹரே கிருஷ்ணா. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாரையும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையில் ஒருவர் இருக்கிறானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். யாருக்கும் தொல்லை, மனசாட தொல்லை கொடுக்கூடாதுங்க. மனசாட ஒருத்தன் வரான்னு வச்சுங்களா, இவன் சரியில்லைப்பா, இவன் ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிறான்பா அப்படின்னு நினைச்சீங்கன்னா போச்சு. அது நினைச்சாவே ஆட்டோமேட்டிக்கா நீங்க செய்ய மாட்டீங்க. ஆனா உடல் செய்ய ஆரம்பிச்சிடும், உங்க கண்ணு செய்ய ஆரம்பிச்சிடும், உங்க காது பேச ஆரம்பிச்சிடும், காது கேட்க ஆரம்பிச்சிடும், வாய் பேச ஆரம்பிச்சு, கை பேச ஆரம்பிச்சிடும். அது யார் பண்றா? மாய. ரசோகுணம் பண்ண ஆரம்பிச்சிடும், தமோ குணம் பண்ண ஆரம்பிச்சிடும், அந்த குணம் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்பதான் யாரையுமே தவறாக எண்ணக்கூடாது, யாரையும் தொந்தரவும் செய்யக்கூடாது. நம்ம பிள்ளையா இருந்தாலும், கணவனா இருந்தாலும், மனைவியா இருந்தாலும் சரி, யாருக்குமே நம்ம தொல்லை கொடுக்கூடாது இல்லைங்களா? இது ஒரு கதை. இதை படிக்கிறது நேரம் இல்லை. நம்ம லெவல் 2ல வாங்க, ரொம்ப அழகான கதை. இது படிப்போம். 16வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அனபேக்ஷயக சுஷுர்தக்ஷ உதாசீனோ கதவ்யதக சர்வாரம்ப பரித்யாகி யோ மத்பக்த சமே பிரியஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எவன் ஒருவன் சாதாரண செயலை சார்ந்து வாழாமல், சாதாரண செயல் என்ன? அனிமல் செயல் தான். சாப்பிடுறது, தூங்குறது, இனப்பெருக்கம் பண்றது. சாப்பிடுறது, தூங்குறது, இனப்பெருக்கம், இது சாதாரண செயல். இது அனிமலே பண்ணிட்டு போயிடுமே. இப்ப நம்ம அந்த மாதிரி செயலா இருக்கணும். அதான் சொல்றாரு பாருங்க, எவன் ஒருவன் சாதாரண செயலை சார்ந்து வாழாமல் தூய்மை நிபுணனாக கவலைகள் இன்றி எல்லாவித வழிகளில் விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்வனாக உள்ளானோ எனது அத்தக பக்தன் எனக்கு மிக பிரியமானவன்றார். இது ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லணும், ஆனா இதுல டைம் இல்லை. இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இந்த படத்தை வச்சு ஒரு விஷயம் சொல்றேன். இந்த படத்துல ஒரு ஆண்டி கோலத்தை உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க. அவர் பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளைக்காரன். அவரு ஒரு யூரோப் கண்ட்ரில உள்ளவர், இங்கிலாந்துல உள்ளவர், பெரிய அவ்வளவு பெரிய சொத்து உள்ளவர். அந்த ஊரே அவரு தான். அந்த அவரு செல்வந்தர், ஒரு சருப்பற்ற, அது ஒரு நல்ல ஞானம் உள்ளவர். அதாவது இல்ல இப்ப டாக்டர் படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரி ஒரு அங்க சற்பட்டம் பெற்றவர், ரொம்ப அது ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை உள்ளவர். அப்படிப்பட்டவர் பகவானுடைய அங்க உள்ள இஸ்கான் கோவில் அங்க போய் என்ன பண்ணிருக்காரு, அந்த வழியில போகும்போது
அங்க சங்கீதம் கேட்டிருக்கார். காது குத்துன்னு என்னடா சங்கீதம் நமக்கு நடக்குது, உள்ள போன்னு சொல்லிட்டு உள்ள போயிருக்கார். உள்ள போய் கடைசியில என்ன ஆயிட்டாரு, பகவானுக்கிட்டே ஐக்கியம் ஆயிட்டார். அப்படியே அவர் ஐக்கியம் ஆயிட்ட பிறகு எல்லாத்தையும் திறந்துட்டு பிருந்தாவனத்துல இந்த மாதிரி ஒரு கொட்டாவை போட்டு உட்காந்துக்கிட்டாரு. இதாண்டா என்னுடைய வாழ்வியல், இதாண்டா என்னுடைய உளவியல் சொல்லிட்டு இங்க உட்காந்துக்கிட்டாரு. இங்க உட்காந்துக்கிட்டு ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டாரு. அவங்க தாய் கேக்குறாங்க, டேய் எவ்வளவு வசதிடா, எவ்வளவு வசதி வீட்டுல, எவ்வளவு படிச்சிருக்க நீ, இங்க இந்த மாதிரி ஆண்டி கோலத்துல உட்கார்ந்து இருந்திருக்கேடா அப்படின்னு அவங்க அம்மா கேட்கிறாங்க. உனக்கு அதெல்லாம் தெரியாது, அனுபவிச்சாதான் தெரியும். யாருக்கு? தாய்க்கு உபதேசம் பண்றாரு அவர். அது சாதாரண செயல், நீ சொல்ற செயல் சாதாரண செயல், இது தூய்மையான செயல். இது தூய்மையில நிபுணனாக இருக்கிறேன் நான் இதுல அப்படின்றாரு. எந்த கவலையும் எனக்கு கிடையாது. நான் அங்க இருந்து என்ன பண்ண போறேன், இது என்ன பண்ண போறேன், அந்த சுகத்தை நான் இங்க அனுபவிக்கிறேன் அப்படின்ற ராஜ சுகத்தை நான் இங்க அனுபவிக்கிறேன்ற. இதுதான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 17 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இல்ல அது மியூட் பண்றேன். யோ ந ஹ்ருஷ்யதி ந த்வேஷ்டி ந சோசதி ந காக்ஷதி சுபாசுப பரித்யாகி பக்திமான்யக சமே பிரியக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்ச்சி இல்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவன் ஒருவன் மங்களங்களையும் அமங்களையும் ஆகிய இரண்டையும் துறக்கிறான், அத்தகைய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவர். டபுள் மைண்ட்ல இருக்கக்கூடிய அத்தியாயத்துல முதல் அத்தியாயத்திலே அர்ஜுனன் சொல்றான், கடைசி 46வது பதத்துல காந்தி தீகள் போட்டு உக்காண்டான். கிருஷ்ணா என்னால போர் பண்ண முடியாது கிருஷ்ணா அப்படின்னு உக்காண்டான். என்ன ஆச்சு பாருங்க, புத்தி எப்படி போது பாருங்க. டபுள் மைண்ட்ல போறான். அந்த டபுள் மைண்ட்ல இருக்கவே கூடாது. வார் பண்ண போறேன்னு இந்த சைட்ல 7 இந்த சைட்ல 12 சேனை உட்காந்துச்சு. சேனை எல்லாம் எல்லாம் உட்காந்தப்ப நான் போர் பண்ண மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம் இது இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம அமங்கலம் மங்களம் ரெண்டுமே நம்மளை சார்ந்துதான் இருக்கு இல்லைங்களா? வெற்றியோ தோல்வியோ நமக்குள்ளதான் இருக்கு. இன்பமோ துன்பமோ அதுவும் நமக்குள்ளதான் இருக்கு. நாம துன்பத்தை வந்தாலும் சந்தோஷமா எடுத்துக்கிட்டோம், இன்பம் வந்தாலும் விடியில இருந்துக்கணும். இன்பம் வந்தா திக்குன்னு குதிக்கூடாது, துக்கம் வந்துன்னா ஓரமா நிக்கூடாது. ரெண்டுமே சமநிலை எடுக்கலாம் பாருங்க. அவன் தான் உண்மையான கர்மயோகி, அவன் தான் பகவானுக்கு உண்மையான பக்தன். பேஸ் டு பேஸ் போயிட்டே இருக்கணும் இல்லைங்களா? 18, 19 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சமஹ சத்ரௌ ச மித்ரே ச ததா மான பானயோஹோ சுதோஷ்ண சுக துக்கேஷோ சமசங்க விவர்ஜிதஹ துல்ய நிம்தா சுதுத் மௌனி சந்துஷ்டோ ஏன கேனசித் அனிகேதக ஸ்திரம் மதிர் பக்திமான் மே பிரியோ நரஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல 18, 19 சொல்ல, எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம் இன்பம் துன்பம் வெப்பம் குளிர் புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றை நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்பொழுது விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டு திருப்தியுற்று தங்குமிடத்திற்கு கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபடுகிறானோ அத்தகைய மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இது எல்லாமே டபுள். இந்த நிலையில் நாம் இருக்கவே கூடாது. இதெல்லாம் படிக்கிறனால நம்ம டைம் எடுக்குங்க, ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு சின்ன விளக்கம் மட்டும் சொல்லலாம் இந்த 2 ஸ்லோகத்துக்கு மட்டும். இப்ப நம்ம வீட்டுல ஒரு பிளாட்ல இருக்கிறோம். ஒரு 10 அடுக்கு மாடியில 6 அடுக்கு மாடியில 4 அடுக்கு மாடியில் நம்ம இருக்கோம்னு வச்சுங்களேன். அப்போ ஒரு செக்யூரிட்டி நம்ம போட்டிருப்போம். வாசல்ல செக்யூரிட்டி இருப்பார், கேட் ஆண்ட இருப்பார். இப்போ நம்ம டெய்லி ஆஃபீஸுக்கு போறோம். அவர் செக்யூரிட்டி நம்ம என்ன பண்ணுவார், ஆஹா இந்த பிளாட்ல ஒரு ஓனர் இருப்பான் அப்படின்னு ஒரு மரியாதை கொடுக்குறான். வணக்கம் சார் அப்படின்னுவான். நம்ம என்ன பண்ணுவோம், வணக்கம்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருப்போம். இதே மாதிரி 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, 10 நாள் ஆச்சு, 1 மாசம் ஆச்சு, அது பண்ணிக்கிட்டே இருக்கு. இடையில ஒரு நாள் ஒரு வழக்கம் சொல்லல அவரு, வணக்கம் ஏன்னு சொல்லல அவரு. நீங்களும் என்ன பண்ணிட்டீங்க பார்க்கும்போது, டெய்லி சொல்றவரு இன்னைக்கே வணக்கம் சொல்லல. நமக்கு ஆபீஸு போற வரைக்கும் வண்டி ஓட்டிட்டு ஆபீஸே போவீங்க, ஆபீஸ்ல ஒரு வேலை நடக்காது அவருக்கு. அதே சிந்தனை இருப்பது, இன்னைக்கு ஏன் அவர் நம்மளை பண்ணிட்டாரு, நம்மளை அவமரியாதை பண்ணிட்டாரு, ஏதாவது ப்ராப்ளமா இருக்குமோ அவருக்கு, இல்ல ஏதோ ஞாபகத்துல ஏதோ சிந்தனை இருந்திருப்பாருன்னு அந்த தன்மை இருக்காது. ஏன்னா நம்ம பௌதிகவாதிகள். அவருடைய சல்யூட்டை நம்ம ஏத்துக்கிறனால நம்ம என்ன ஆகுது பாருங்க, அந்த தன்மைக்கு நம்ம இல்லைங்களா? அவர் சல்யூட் அடிக்கிறாருன்னா வணக்கம் சொல்லிட்டு போயிடணும், அதை உள்வாங்க கூடாது. அப்ப பாத்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது.
ஒரு உதாரணம் சொன்னா இதுதான் இல்லைங்களா? 20வது பதம் கடைசி பதம் அது ரொம்ப அற்புதமானது. யாரும் டக்குன்னு கிளாஸ் விட்டு வெளியே போகாதீங்க. இந்த பதம் முடிஞ்ச உடனே இந்த பதத்தோட ஹரே ஸ்டோரி கிருஷ்ணா. இருக்கு. ரொம்ப அற்புதமான ஹரே ஸ்டோரி கிருஷ்ணா பார்ப்போம். பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஏது தர்மாப்தம் இதம் இதோக்தம் பரிபாசதே தர்த்ததானா மத் பரமா பக்தாஸ்தே தீவமே பிரியா. பிரியா. இந்த கடைசியில படிச்சுட்டீங்களா? படிங்க. ஓம் சத்சிதி ஸ்ரீமத் பகவத்கீதா உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே பக்தி யோகே நாம துவாதசோத்தியாய. ஓம் கிருஷ்ணாஸ்மஸ்து. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம ராம ராம. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். சரி, இந்த இடத்துல 20 பதம் என்ன சொல்றாரு பாருங்க. பக்தி தொண்டு எனும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் என்னை ஈடுபடுத்துவார்கள் எனக்கு மிகவும் பிரியமானவன். பக்தி தொண்டு தான் தலை சிறந்தது. வேற எந்த விஷயமே நமக்கு ஏறாது. பக்தி தொண்டு தான் இல்லைங்களா? அது ரொம்ப நம்ம இயல்பா நமக்கு வந்துடும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லாமே, ஒரு ஸ்டோரி மூலியமா முடிப்போம். நம்ம ஆச்சாரிகள் சொன்ன ஸ்டோரி இது. பில்வ மங்கு தாகூரார் அவருடைய முந்தைய வாழ்க்கையை பத்தி படிப்போம். ரொம்ப அற்புதமா இருக்கும். பகவான் இப்படிதான் உட்கார்ந்துட்டு இருப்பார். எல்லார் வீட்லயும் இப்படிதான் உட்கார்ந்துட்டு இருப்பார். நம்ம ஒரு கதை சொல்றோம், பகவானை பத்தி பேசணும்னு வச்சுங்களேன், இப்படியே உட்கார்ந்துட்டு இருப்பார். இப்படிதான் உட்கார்ந்துட்டு இருப்பார். இவர் வில்வ மங்கு தாகூர், கண்ணு தெரியாத ஒரு வைஷ்ணவர். இவர் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அந்தனர். இவர் வில்லு மங்கு தாகுறார். ஒரு கோவில் ஒண்ணு வச்சிருக்கிறார். அந்த கோவில கட்டிட்டு ரொம்ப சிறப்பா வரவங்களுக்கு, கோவில்ல வரவங்களுக்கு எல்லாருக்கும் பணிவிடை பண்ணிக்கிட்டு, அதே மாதிரி பகவானுக்கு பணிவிடை பண்ணிக்கிட்டு, அங்க கொடுக்குற பிரசாதம், அங்க கொடுக்குற எல்லா விதமான விஷயங்கள்லாம் கொடுக்குறார். ஞானத்தையும் கொடுக்குறார், பிரசாதையும் கொடுத்துருக்கிறார். அவரு சக்திக்கு தகுந்த மாதிரி செஞ்சிருக்கிறார். அப்போ ஒரு இடத்துல என்ன ஆச்சுன்னா, அவருக்கு பணம் எல்லாம் காலி. வசதி படைச்சதா இருந்தாரு, இருந்தெல்லாம் காலி பண்ணிட்டார். வரவங்க எல்லாம் பிரசாதம் கொடுத்து காலி பண்ணிட்டார். அப்போ ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு பணம் இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணும்போது, அந்த வழியா வீதி வழியா அந்த நாட்டு மன்னரோட பொண்ணு இளவரசி இறந்துட்டாங்க. அந்த பணத்தை தூக்கின்னு போறாங்க. அப்போ பாக்குறாரு. பார்த்த உடனே பாத்தீங்கன்னா, அந்த பணத்து மேல அவ்வளோ நகைகள் போட்டு வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட நகைகள் இருக்கு. ஆஹா, இவ்வளவு நகைகள் இருக்க, இறந்த போனவங்களுக்கு எதுக்கு இவ்வளவு நகை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்து பின்னாடியே போய் அந்த சவம் அடக்கம் பண்ற இடத்துல போயிட்டு உடனே என்ன பண்றாரு, அந்த ஜுவல்ஸ் எல்லாம் எடுக்க உடனே அந்த ஒரு ஆத்மா சொல்லுது, அந்த பிணத்தோட ஆத்மா, அந்த இளவரசி ஆத்மா சொல்லுது, ஐயா நகையை தொடாதீங்க, எனக்கு ரொம்ப பிரியமான நகை அது, நகையை எடுக்காதீங்க, உங்களுக்கு நகை வேணும், உங்களுக்கு பணம் வேணும், பொற்காசுகள் வேணும்னா இந்த நாட்டு மன்னர்கிட்ட போய் கேளுங்க, நான் சொன்னேன்னு சொல்லுங்க, கண்டிப்பா கொடுப்பாரு. இது இல்லாம ஸ்பெஷலா என்னன்னு பண்ணா, அந்த அம்மாவுடைய பெட்ரூம், அந்த கட்டில் கீழே ஒரு பாக்ஸ்ல நிறைய ஜுவல்ஸ் வச்சிருக்கேன், அது எல்லாமே நீங்க எடுத்துங்க, என் அப்பாவோட சொல்லி எடுத்துங்க அப்படின்னு. உடனே மறுநாள் போறார், நேரா போறார், மன்னர்கிட்ட போய் சொல்றார். சொன்ன உடனே அவங்க என் பொண்ணு சொன்னா இல்லையா, எவ்வளவு வேணா சொல்லு நான் தரேன் அப்படின்னு சொல்லி நிறைய காசு கொடுக்குறாரு, நிறைய பணம் கொடுக்குறாரு, நகை எல்லாம் கொடுக்குறாரு. அதே மாதிரி அந்த அந்த இளவரசியோட பெட்டுங்க கீழே உள்ள ஜுவல்ஸ்ல பாக்ஸ்ல உள்ள எல்லா ஜுவல்ஸையும் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அதை எடுத்துக்கிட்டு வில்வமங்குத்தாக நேரா ஒரு கோயிலுக்கு வர்றார். கோயில அதை வித்து பணமாக்கி எல்லாருக்கும் தான தர்மம் பண்றார். அதே மாதிரி வர பக்தர்கள் எல்லாம் பிரசாதம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். ஒரு கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாள் ஆன பண்ண திருப்பியும் பணம் எல்லாம் காலி. இப்ப திரும்ப அதே ஸ்டேஜுக்கு வந்துட்டார். அப்பதான் யோசனை பண்றார், அங்கதான் நம்ம சமாதி பண்ணி வச்சிருக்காங்களே அந்த அம்மாவுடைய பணத்து மேல, அதை எடுப்போம் போய் சொல்லிட்டு இவர் நேரம் என்ன பண்றாரு, திருப்பியும் அதே பணத்துக்கிட்ட போய் நோண்டி எடுக்க போறார். அப்போ உடனே திருப்பும் அதே ஆத்மா சொல்லுது, எடுக்காதீங்க, நான் தான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லையா, திரும்ப திரும்ப தவறு செய்றீங்களே, தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சாபம் விட்டுடுச்சு அந்த ஆத்மா. என்ன மாதிரி சாபம்னா, அடுத்த பிறவி நீ ஒழுக்கம் கற்ற ஆளா இருப்ப அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆனா இது செஞ்ச செயல் ஒரு அந்தனர் செயல், ஒரு பிராமண செயல் தான் இருந்தார், ஒரு வைஷ்ணவரா இருந்தார். ஆனா கடைசியில அந்த அந்த தாய் சாபம் விட்டதுனால அடுத்த பிறவில ஒரு பிராமண குலத்துல தான் பிறக்கிறார். ஆனா தாய் இறந்துடுறாங்க, தந்தை தான் வளர்த்துட்டு இருக்காங்க. இந்த இடையில என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வாலிப பருவத்துல வந்த பிறகு இவர் காட்டெல்லாம் போய் தர்புல்ல பறிக்கிறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கார். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க தந்தையாருக்கும் உடல் சுகம் இல்லாம போகுது. இடையில போகும்போது இவர் என்ன பண்றாரு, ஒரு வேசிக்கிட்ட ஒரு தொடர்பு வச்சுக்கிறாரு. இவரு அந்த வேசி பேரு சிந்தாமணி, அந்த அம்மா பேரு. அப்போ அந்த அம்மாவோட தொடர்பு வச்சுக்கிறார். அப்போ அவங்க அப்பா உடல் சுகம் இல்லாம வீட்டுல இருக்கிறார். அப்போ கிளம்புறார், சிந்தாமணியை பார்த்து கிளம்புறார் இரவான பிறகு.
அப்போ வீட்டுல எல்லாம் பெரியவங்களாம் சொல்றாங்க, போவாதப்பா, இது மாதிரி அப்பா ரொம்ப சீரியஸா இருக்கிறாரு, இறந்துருவார் போல இருக்கு, நீ போவாத அப்படின்னா, அதையும் மீறி என்ன பண்றார், இங்க போறார், சிந்தாமணியை பார்க்க போறார். பாத்தீங்கன்னா வெறும் காற்று, மழை, புயல் அடிச்சுட்டு இருக்கு. அதையும் தாண்டியே போறார். போகும்போது பாத்தீங்கன்னா நடுவுல ஒரு நதி ஒண்ணு போகும். எப்பவுமே மழை இல்ல டைம்ல வறண்டு போயிருக்கும், அதை தாண்டி போயிடுவாரு. இப்போ மழை பெய்யறதுனால வெள்ளம், காற்றாட்டு வெள்ளம் போயினுக்குது. அத பாக்குறாரு, எப்படிடா தாண்டி போறதுன்னு. ஆனா போயே ஆகணும் மோகம் அவருக்கு. அந்த பெண்ணு மேல மோகம், இந்த வேசி மேல. அப்ப என்ன பண்றாரு, அங்க ஒரு கட்டை மாதிரி மிதக்கின்னு வருது, அந்த கட்டைய புடிச்சுட்டு அந்த தாண்டி அப்படி போயிட்டார். தாண்டி போயிட்டு அங்க போன உடனே அதுக்கப்புறம் அந்த அம்மா வீட்டுக்கு போனா பார்த்தா மது சோறு பெருசா இருக்கும் அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா என்ன போச்சு, யாரும் வரல, வேசி தானே, யாரோ வருவான்னு எதிர்பார்த்தது, யாரும் வரல, மழைகளையும் யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு கேட்டெல்லாம் லாக் பண்ணிட்டு, வீடை லாக் பண்ணிட்டு உள்ளே பத்துக்குச்சு போய் அந்த அம்மா. இவர் போறாரு, பார்த்தா காம்பவுண்ட ஏற முடியல. பார்த்தா அங்க ஒரு கயிறு மாதிரி தொங்கிட்டு இருக்குது. அந்த கயிறை பிடிச்சி ஏறுறாரு. ஏறி எப்படியோ அந்த செவுத்த தாண்டி உள்ள போயிட்டாரு. உள்ள போய் டொக்கு டொக்குன்னு கதவு தட்டுறாரு. பார்த்தா அந்த அம்மா திறக்குது. என்னம்மா நீ என்ன இந்த நேரத்துல வந்திருக்க? நீ என்ன மனுஷன் தானா நீ? ஒரு பிராமணனா நீ? இப்படி இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் போடுது. ஏற்கனவே உங்க அப்பாவுக்கு வேற சுகம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க, நீ என்ன இங்க வந்திருக்க அப்படின்னு. நீ எப்படி வந்த? முதல்ல நான் கேட்டை லாக் பண்ணிட்டேன். அது காம்பவுண்டு, பெரிய காம்பவுண்டு, நதியும் வெறும் ரொம்ப தண்ணி போயின்னு இருக்கு. எப்படி வந்த? சரி வா பார்க்கலாம்னு சொல்லிட்டு வராங்க. அந்த கயிறை காட்டுறாரு. அந்த கயிறை பார்த்தீங்கன்னா அது கயிறே இல்ல அது. அது ஒரு உடும்பு. செவுத்துல உடும்பு ஒட்டிக்குது. அந்த உடும்ப புடிச்சு ஏறி வந்துட்டுக்கிறாரு. ஆத்துல போய் பார்த்தீங்கன்னா அந்த கட்டைய புடிச்சு தான் வந்தேன்றாரு. அந்த கட்டைய பார்த்தா கட்டையே இல்ல அது. அது பிணம். பிணத்த புடிச்சு வந்துக்கிறாரு. ஒரு பிராமணன் செய்யற செயலையா நீ? இப்படி பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் அந்த வில்லுமங்க தாகூருக்கு உபதேசம் பண்ணுது சிந்தாமணி. ரொம்ப அழகான இடம் இது சிந்தாமணி. உடனே அப்பதான் அவருக்கு அந்த ஞானம் கிடைக்குது. என்ன ஞானம் பாத்தீங்கன்னா, நாம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருந்தோம். ம் நாம இந்த மாதிரி ஒரு கேவலமான வாழ்க்கையை வாழறோமே ச்சே அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாரு, சிந்தாமணி சொன்ன விஷயத்த குருவா உபதேசம் ஏத்துக்கிட்டு உடனே என்ன பண்றாரு, பிருந்தாவனம் கிளம்புறார், மதுரா கிளம்புறார். சரி நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு தாயை தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம், ஈம கடமைலாம் முடிச்சுட்டு உடனே பிருந்தாவனம் கிளம்புறார். அவர் பிருந்தாவனம் போற வழியில பாத்தீங்கன்னா, ஒரு காட்டுல அவருக்கு ஒரு நீர் தண்ணி வேணும். அப்போ ஒரு தண்ணி பசிக்குது வேற அவருக்கு. அப்போ அந்த காட்டு வழியா ஒரு லேடி ஒண்ணு போறாங்க. ஒரு மாதாஜி போயின்னு இருக்காங்க. அந்த மாதாஜி இவரு ஃபாலோ பண்ணிட்டு போறார். ஃபாலோ பண்ணும்போது, அ அந்த பெண் மேல கொஞ்சம் ஒரு ஒரு ஈர்ப்பு சக்தி வந்துடுச்சு அந்த அம்மா மேல. அந்த அம்மா ஒரு ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அந்த குடிசைக்கு போயின்னு இருக்காங்க. இவரும் பின்னாடியே போய் அந்த பொண்ண ஏதோ ஒரு தப்பான கண்ணோட்டத்திலே பார்த்து போயின்னு இருக்கார். அப்ப இந்த பெண் கண்டுபிடிச்சுட்டாங்க. இவர் ஏதோ வேற ஒரு கண்ணோட்டத்துல வராரு அப்படின்னு சொல்லிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு அவங்களே வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. வீட்டுக்குள்ள போய் தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க. அப்ப இவர் வாசல்ல நின்னுட்டு இருக்கார். கணவர் சொல்றாங்க, அந்த ஆள் இந்த மாரி என்ன ஒரு மாரியா பார்த்துக்கிட்டு வந்தாரு. ஏதோ பேச வரார். நான் அங்கிருந்து ஓடியாந்துட்டேன் அப்படின்னு. அவர் யாரா இருந்தா இருந்து போட்டும். தப்பான ஆளோட இருந்து போட்டும். அவர் எங்க போறாரு? பிருந்தாவனம் போறார். பகவான்கிட்ட பண்ண போறார். பகவான தரிசிக்க போறார். ஆனா அவருடைய கோலமே பார்த்தீங்கன்னா, ஒரு வைஷ்ணவ கோலமா இருக்கு. அவர் என்ன சொன்னாலுமே, என்ன செஞ்சாலுமே நீ ஒத்துட்டு தான் போணும் அப்படின்னு அவரு கணவர் சொல்றார். ஏன்னா பகவானுடைய பக்தர் செயல்பாடு அப்படிதான் இருக்கும். சரி உடனே என்ன பண்றார், இதெல்லாம் இவரு காது குடுத்து கேட்டுட்டு இருக்கார். யாரு? பில்வமங்கோ தாகூர். உடனே அந்த அம்மாவை கூப்பிடுறாரு. அம்மா இங்க வாங்களேன். அத கூப்பிடுறாருல, கணவர் சொல்றாரு. கூப்பிடுறாருல, போய் என்னன்னு கேளு அப்படின்னு. உடனே போய் கேன உடனே, என்னய்யா அப்படின்னு. ஒண்ணும் இல்ல, உன் தலையில இருக்கிற சூடாமணி இருக்குல்ல, அத கொஞ்சம் குடேன் அப்படின்றாரு. உடனே சூடாமணி எடுத்து குடுக்குறாங்க. எது கேட்கிறீங்க? சும்மா குடும்மா அப்படின்னு. அந்த சூடாமணி எடுத்து 2 கண்ணையும் குத்திப்பாரு. 2 கண்ணையும் குத்திக்கிறார். குத்திட்டு கண்ணுல அப்படியே சத்தமா வருது. உடனே அவங்க எல்லாம் பயப்படுறாங்க. சத்தம் போடுறாங்க. குத்தாதீங்க, குத்தாதீங்க, குத்தாதீங்கன்ட்டு. அவரு கேட்கவே இல்ல. கண்ண குத்தி ஐயா அப்பதான் சொல்றார். நான் போன ஜென்மத்துல ஒரு இளவரசி எனக்கு சாபம் குடுத்துட்டா. நான் ஒரு பிராமணன் தான். அதிலயும் பிராமணன் தான் இருந்தேன். செஞ்ச பக்தி தொண்டுனால பிராமண கோலம் கிடைச்சது எனக்கு. ஆனா இப்பவும் பாருங்க, அந்த சாபத்தினால உங்களை எல்லாம் போற்றி வணங்க வேண்டிய கை, போற்றி வணங்கக்கூடிய கண்ணு, காது, புலன்கள் எல்லாமே தவறாவே செயல்பட்டுக்குது. நான் பண்ண கர்மாம்மா. இந்த கண்ணால தானே உன்னை பார்த்து அந்த மாதிரி எண்ணம் தோணுது. இந்த 2 கண்ணே வேணாம், அதுதான் குத்திக்கிட்டேன் அப்படின்னு. உடனே அவங்க சொல்றாங்க, அப்பா இனி இது மாதிரி பண்ணிக்கிட்டே சரி இப்ப வேண்டாம், நைட் ஆயிடுச்சு, இன்னைக்கு காலையில போலாம். நான் போயே ஆகணும். பிருந்தாவனம் போய் ஆனது உடனே கிளம்பி போறார். இவரு போகும்போதெல்லாம் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு எப்பவுமே பகவானுக்கு கையில ஒரு பொருளும் இருக்காது. கையில அந்த ஜிங் சக்கா மட்டும் தான் வச்சிருப்பார். கையில ஒரு தடி வச்சுட்டு இருப்பார், அவ்வளவுதான். வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு பாத்திரம் கிடையாது, மல்லிகை சாமான் கிடையாது, ஒரு பொருளும் கிடையாது. ஆனா பகவானுக்கு கற்பனையிலேயே பிரசாதம் கொடுப்பார். கற்பனையிலேயே ஒரு பொருள் இருக்காது. 3 கல்ல வைப்பார், ஒரு பாத்திரத்தை வைப்பார், வச்சுட்டு தண்ணியை ஊத்துவார்.
அரிசியை போடுவார், உழ வைப்பார், உழ வச்சுட்டு சாப்பாடை வெடிச்சு வச்சிருவார். அதுக்கப்புறம் காய்கறியை போட்டு கருவேப்பிலை, அப்புறம் ஸ்வீட்ஸ் பண்ணுவார். இதெல்லாம் எல்லாமே கற்பனையிலே பண்ணுவார். பண்ணி பகவானுக்கு பிரசாதம் கொடுப்பார். பகவானே பிரசாதம் சாப்பிடுவார். அத வாங்கி பகவானே சாப்பிடுறார். எப்படி இருக்குது கிருஷ்ணா, நல்லா இருக்கா, சூப்பரா இருக்கா அப்படின்னு பகவானுடைய பேசுற அந்த மாதிரி பக்தி கொடுக்குறவர். அப்போ ஒரு ஸ்டேஜ்ல கிட்ட போயிட்டார். பிருந்தாவனம் கிட்ட போகும்போது பாத்தீங்கன்னா, மதுரால போகும்போது ஒரு மாடு மேய்க்கிற பசங்க எல்லாம் வந்து இவரை வந்து கேக்குறாங்க, எங்கேயா போற அப்படின்னு. நான் பகவான் கிருஷ்ணரை பார்க்க போறேன் அப்படின்னு. அப்படியா, 2 கண்ணு வேற இல்ல, வயசாயிடுச்சு, நாங்க வேணா கூட்ட மாட்டோமா? யார் துணை இல்ல, எனக்கு பகவான் துணை இருக்கிறார், வந்துகிறே பகவான் தான், தெரியல. அப்புறம் சொல்றார், ஐயா எங்க அம்மா வந்து, எனக்கு 2 தாய் இருக்கிறாங்க, என் தாய் வந்து கொஞ்சம் பிரசாதம் கொடுத்துக்கிறாங்க, சாப்பிடுறீங்களா அப்படின்னு. கொடுப்பா, நான் சாப்பிட்றேன் அப்படின்னு வந்தா பிரசாதம் சாப்பிட்றாரு. சாப்பிடும்போது சொல்றாரு, ஆஹா, இது பார்கடல்ல கடைஞ்ச அமிர்தம் மாதிரி இருக்குப்பா இந்த ரசம் அப்படின்னு கேட்கிறாரு. ரொம்ப நல்லா இருக்கு, எங்க தாய் ரொம்ப அவ்வளவு சிறப்பா பண்ணுவாங்க, சாப்பிடுங்க அப்படின்னு. இது அப்படியே 2-3 நாள் ஆச்சு. அப்படியே அங்கே தங்கி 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 போறாரு. இவங்க பகவான் கிருஷ்ணர் வந்து அதுக்கிட்ட அவருடைய லீலை பண்ணிட்டே இருக்காரு. அவர் பகவானை பத்தி ஸ்டோரி எல்லாம் சொல்லுவார். இந்த மாதிரி சப்பளம் போட்டு அழகா உட்காந்து கேட்டுக்கிட்டே இருப்பார். அப்போ ஒரு ஸ்டேஜ்ல இவருக்கு ஒரு ஈர்ப்பு சக்தி வருது. யாருக்கு? வில்லுமங்குத்தவர். நீ வந்திருக்கிறது, உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்கிறாரு. டெய்லியும் அவங்க அம்மாவுடைய சாப்பாடு எதுவும் கொடுக்குற, ரொம்ப பிரசாதம், ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா அது எனக்கு அது சாப்பிட சாப்பிட எனக்கு ஏன்னா போன பிறவியில நான் பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணேன், பகவானுடைய எச்சத்தை நான் சாப்பிட்டேன், அந்த ருசி இந்த இந்த பிரசாதத்துல கிடைக்குது. ஆனா நீ வந்தவன் யாருன்னே தெரியல, உன் பேரை சொல்லு அப்படின்றாரு. அப்போ உடனே பகவான் தான் 1000 நாமங்கள் இருக்க, ஒரு நாமத்தை விடுறாரு. அப்படியா, சரி. உடனே போயிட்டார். மறுநாள் திருப்பி வர்றாரு, அதே மாதிரி வர்றாரு. திருப்பி மாடு மேய்க்கும் போது கொடுக்குறாரு, அதையும் சாப்பிட்டு, உன்னுடைய பெயர் சொல்லல, நீ மாத்தி சொல்றேன்னு தெரியுது, உன் தந்தையார் தாயார் பேரை சொல்லு அப்படின்ற. உடனே சரி, இனிமேட்டு பொய் சொல்ல முடியாது, உண்மையை சொல்லிட்டார். அப்போ அவருடைய நிலை எப்படி இருக்கும் பாத்தீங்களேன். அப்படியே மண்ணுல புரள்ற. இன்னைக்கும் அந்த இடம் இருக்குங்க, இன்னைக்கும் போனீங்கன்னா பார்க்கலாம். பிருந்தாவனத்துல அங்க அந்த மண்ணுல வில்வமாங்கு தாகூர் புரண்ட இடம் அது, ராதையும் புரண்ட இடம், கோபர்களும் புரண்ட இடம் அது. அந்த மண்ணுல அப்படியே மண்ணை தூத்திப்பாங்க எல்லாருமே. இந்த மண்ணுல புரள்றார். புரண்டு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அப்படி ஜபம் பண்றார் பகவானுக்கு. ஏன்னா பகவானே கூட வந்து இப்ப கிட்ட 12 நாள் கூட இருந்துட்டு அவர் கூட நான் சேவை பண்ணி என் கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னுடைய எவ்வளவு கூடவே இருந்தார். இதாயா பக்தி அப்படின்னு பரவசம் அடைகிறார் இல்லைங்களா? விஸ்வசுவாமி வைஷ்ணவ சம்பிரதாய ஆச்சாரியர். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்து ஏவச பத்மநாபம் பாவனிய வைஷ்ணவி நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்தவ. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி ஹரி, ஹரி ராம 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 ஹரி ஹரி. ஓம் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.